கிருஷ்ணா எல்லாரையும் மெல்கு வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 18 சாப்டரோட செகண்ட் ஹாஃப் பார்க்க போறோம். செகண்ட் ஹாஃப்ல செகண்ட் டே ஆஃப் இந்த 18 சாப்டர் பார்க்க போறோம். எஸ், அப்போ முன்னாடி அது ஆரம்பிக்கிறது முன்னாடி பிரணத்தி ஜானி மாதாஜி படிக்கிறாங்க. எஸ், ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता विशाश्री विशागान्विदांश्च. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. कृष्णा हरे कृष्णा. यस. ओह मेगा एक फाइल चैप्टर. यार ऐश्वर्या माताजी जाने बड़ी माँ. हरे कृष्णा माताजी. श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्मात् स्वनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. ஸ்ரேயான் சிறந்தது சர்வதர்ம தனது சொந்த கடமை விகுண முறை ஸ்வதர்மக தனது சொந்த கடமை சுகுணக முறையின்றி செய்யப்பட்டாலும்
பரதர்மாத் பிறரது கடமையை விட அனுஷ்டிதாத் பக்குவமாக செய்வது ஸ்வபாவ நியதம். ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்ட கர்ம செயலை குர்வன் செய்வதால் ந ஒருபோதும் இல்லை ஆப்னோதி அடைவது கில்பிஷம் பாவத்தின் விளைவுகளை. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. பொருளுரை: ஒருவனது தொழிற்கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. முந்தைய ஸ்லோகங்களில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டபடி பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர்களின் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. பிறரது கடமையை ஒருவன் நகல் செய்யக்கூடாது. சூத்திரர்களால் செய்யப்படும் செயல்களில் இயற்கையாகவே கவரப்படுபவன் பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட தன்னை பிராமணன் என்று செயற்கையாக பறைசாற்றிக் கொள்ள கூடாது. இவ்விதமாக ஒவ்வொருவரும் தங்களது சொந்த இயற்கைக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். பரமபுருஷருடைய தொண்டாக செய்யப்பட்டால் எந்த செயலும் இழிவானதல்ல. பிராமணனின் கடமையை சத்வகுணத்தை சார்ந்தது என்பது உறுதி. ஆனால் சத்வகுணத்தின் இயற்கையில் இல்லாத ஒருவன் பிராமணரின் கடமையை நகல் செய்யக்கூடாது. ஆட்சி செய்யும் சத்திரியர்கள் பல இழிவான விஷயங்களில் ஈடுபடக்கூடும். தனது எதிரிகளை கொல்வதில் சத்திரியன் வன்முறையை கையாள வேண்டும். சில நேரங்களில் சத்திரியன் அரசியல் காரணங்களுக்காக பொய் சொல்ல வேண்டி வரும். அத்தகு வன்முறையும் பொய்யும் அரசியலை விட்டு இணைப்பிரியாதவை. ஆனால் தனது கடமையை துறந்து பிராமணனின் கடமையை செய்ய அவன் முயலக்கூடாது. முழுமுதற் கடவுளை திருப்தி செய்வதற்காக ஒருவன் செயல்பட வேண்டும். உதாரணமாக, சத்திரியனான அர்ஜுனன் தனது எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் அத்தகு போர் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டதால் இழிந்துவிடும் பயத்திற்கான அவசியம் எதுவும் இல்லை. வியாபார களத்தில் கூட லாபம் பெறுவதற்காக ஒரு வியாபாரி சில சமயங்களில் பற்பல பொய்களை சொல்ல வேண்டி இருக்கும். அவன் அவ்வாறு செய்யாவிடில் லாபம் பெற முடியாது. சில சமயங்களில் ஒரு வியாபாரி கூறுவான், அன்புள்ள வாடிக்கையாளரே, தங்களுக்காக நான் லாபம் இல்லாமல் விற்கிறேன். ஆனால் லாபம் இல்லாமல் வியாபாரி இருக்க முடியாது என்பதை நாம் அறிய வேண்டும். எனவே தான் லாபம் பெறுவதில்லை என்று வியாபாரி கூறினால் அது வெறும் பொய்யாகும். ஆனால் பொய்களை சொல்வது தனது தொழிலில் கட்டாயமானதாக இருப்பதால் அத்தகு கடமையை விட்டுவிட்டு ஒரு பிராமணரின் கடமையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு வியாபாரி எண்ணக்கூடாது. அது பரிந்துரைக்கப்படுவதில்லை. தனது செயலால் ஒருவன் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்தால் அவன் சத்திரியனா, வைசியனா, சூத்திரனா என்பது பொருட்டல்ல. பலதரப்பட்ட யாகங்களை செய்யும் பிராமணர்களும் சில சமயங்களில் மிருகங்களை கொல்ல வேண்டி இருக்கும். ஏனெனில் அத்தகு யாகங்களில் சில சமயங்கள் மிருகங்கள் பலியிடப்படுகின்றன. அதுபோல தனது கடமையில் ஈடுபட்டுள்ள சத்திரியன் எதிரியை கொன்றால் அதில் பாவம் ஏதும் இல்லை. 3வது அத்தியாயத்தில் இவ்விஷயங்கள் தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கப்பட்டன. ஒவ்வொரு மனிதனும் யக்ஞ அல்லது முழுமுதற் கடவுளான விஷ்ணுவிற்காகவே செயல்பட வேண்டும். சொந்த புலனுக்காக செய்யப்படும் எதுவும் பந்தப்படுத்துவதற்கு காரணமாகின்றது. முடிவு என்னவெனில், தான் பெற்றுள்ள இயற்கை குணத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவரும் செயலில் ஈடுபட வேண்டும். மேலும் முழுமுதற் கடவுளின் உன்னத காரணத்திற்கு தொண்டு செய்வதற்காக மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்பதில் அவன் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்கு? மெயின் இம்பார்ட்டன்ட் இதான், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மற்றது கடமையை நம்ம கூடிய யாராவது இருக்கா, அவங்க நல்ல தொழில் பண்ற ஐடி கம்பெனில காமிச்சுக்கலாம், நல்ல சம்பளம் ஐடில தான் நல்ல சம்பளம் இருக்கு. நம்ம ஏதோ டீச்சிங் வேலை இருக்கும், டீச்சிங்னா கொஞ்சம் போறதுதான். அப்போ அதை கம்பேர் பண்ணி இல்லை, இப்ப நானும் ஐடிக்கு போறேன்,
ஏன்னா ஐடில தான் நிறைய சம்பளம், அவனால முடியாது, நம்மளால முடியாது. ஏன் அதுக்கு அது போக படிச்சிருப்பான், அவன் படிப்புலயும் என்னது அவனுக்கு அந்த குணமும் இருந்திருக்கும், அந்த ஒரு நேக்கா அந்த ஒரு ப்ரோக்ராமிங் பண்றதுக்கோ சம்திங் வில் பி தேர் இன். அதனாலதான் ஈஸியா அந்த படிப்பெல்லாம் படிச்சு அவனால வந்து முன்னுக்கு வர முடியுது. நமக்கு டீச்சிங் வேலை தான் நல்லா வருதுன்னா அதுலதான் நம்ம வந்து நாட்டம் வருமே தவிர பணம் இஸ் நாட் எவ்ரி திங். அந்த மாதிரி ஒரு இதுல நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட நம்முடைய நம்முடைய என்னது கடமை என்ன உண்டோ அதை வந்து ஒரு மாதிரி சுமாரா பண்ணாலும் பரவாயில்ல, பட் நம்மளோட கடமை தான் நம்ம பண்ணணும். நமக்கு என்ன ஒரு சொந்த ஒரு புத்தி இருக்கோ, ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கோ, அதை வச்சு நம்மளால எது முடியுமோ அதுதான் பண்ணணும். பக்குவமா அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவரது இயற்கைக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. வேற இதை வந்து நம்ம அந்த மாதிரி எல்லாம் பண்ணினோம்னா அது பாவ விளைவுகள் வரும். என்ன கொடுத்திருக்க பொருள்றை ஒவ்வொருவரது தொழில் கடமையும் பகவத்கீதையில் விதிக்கப்பட்டுள்ளது. முந்தைய பதங்களில் ஏற்கனவே விவாதித்தபடி பிராமணர், கஷத்திரியர், வைசியர் மற்றும் சூதரர்களின் கடமைகள் குறிப்பிட்ட இயற்கை குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டுள்ளன. எல்லாம் பகவான் கரெக்டா தான் எல்லாம் பண்ணியிருக்காரு, நம்ம தான் எல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கோம். குணங்களுக்கு ஏற்ப விதிக்கப்பட்டிருக்கு. பிறரது கடமையை ஒருவன் நக்கல் செய்யக்கூடாது. சூதரர்கள் செய்யப்படும் செயல்களில் இயற்கையாகவே கவரப்படுபவன் பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட தன்னை பிராமணன் என்று செயற்கையாக பறைசாற்றிக் கொள்ளக்கூடாது. பிராமணன்னா அதோட அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கணும் அவனுக்கு. எல்லாம் அந்த இதுல நாட்டம் இருக்கணும், வேதத்துல நாட்டம் இருக்கணும், அவ்வளவு கொடுப்பாள். மாதாஜி. மாதாஜி பாஜி வந்து லேட் ஆயிடுச்சு. யார் பேசுறப்போ? புஷ்பா மாதாஜியா? ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. லேட் ஆயிடுச்சு பாஜி வந்து. நோ ப்ராப்ளம். சோ இவ்விதமா என்னது அப்ப செயற்கே ஒருத்தன் வந்து பிராமணன் சொல்லி போக ஜஸ்ட் பிகாஸ் இஸ் born in a பிராமின் ஃபேமிலி, நான் வந்து பிராமின், நீ அப்ப என்ன வேலை பண்ற, நீ காலையில உன்னுடைய என்னெல்லாமோ பூஜா புனஸ்காரம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ற, எல்லாம் நியமமா பண்றதுக்கு நிறைய இது கொடுத்துருக்கா. they have to do all that. அதெல்லாம் இல்லாம நான் பிராமணன் சொல்லிக்கிறது பிரயோஜனம் முடியாது. அப்புறம் த்விஜ நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அது ஊனல் போட்டுக்கணும். ஊனல் போட்டா இன்னும் அவன் வேதம் இன்னும் நல்லா கற்று இன்னும் நல்லா இது பண்ணும். அதெல்லாம் இல்லாம நான் பிராமணன் சொன்னா அதெல்லாம் செயற்கையாக பறைசாற்றிக் கொள்ளக்கூடாது. இவ்விதமாக ஒவ்வொருவரும் நாட் ஓன்லி பிராமின்ஸ், பிராமணோட கொடுத்திருக்காங்க, ஒவ்வொருக்கும் ஒரு இது கொடுத்திருக்கா. சோ அது மாதிரி இவ்விதமாக ஒவ்வொருவருக்கும் தங்களது சொந்த இயற்கைக்கு ஏற்பட செயல்பட வேண்டும். பரமபுருஷருடைய தொண்டாக செயல்பட்டால் எந்த செயலும் இழிவானதல்ல. பகவானுக்கு தொண்டு புரியறது போது என்னது, எல்லாரும் சமம் தான். அதுல பிராமணன் என்ன, வைஷ்யன் என்ன, கஷத்திரியன் ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் தொண்டு புரியலாம். சோ அதுல வந்து எல்லாருமே வைஷ்ணவாஸ். பகவானுக்கு ஒரு தொண்டு புரிய ஆரம்பிச்சு பகவானோட பக்தர்களான எல்லாருமே ஒரே பிளாட்ஃபார்ம் தான், எல்லாரும் வைஷ்ணவாஸ். அப்ப அந்த மாதிரி செயல் ஒண்ணுமே இழிவானதில்லை, எதுவுமே ஒண்ணு இது பெருசு. அப்ப என்ன பகவானோட இப்ப அந்த இதுலயே சேவான்னு போலாம் போறா. சண்டே பார்த்தா எல்லாரும் கோயில் அவங்க இருப்பா, பெருக்குவா, துடைப்பா, அந்த ஹால் எல்லாம் துடைப்பா. நம்ம மங்களூர்லயே எல்லாம் உண்டு, அதெல்லாம் பண்ணுவா. அப்புறம் சாப்பாடு விநியோகம் பண்ணுவா. சில பேர் சாப்பாடு தயாரிச்சிருப்பா. சாப்பாடு தயாரிப்போம் நல்ல வேலை. நான் வீடு அந்த ரூம் எல்லாம் பெருக்கி துடைக்கிறேன், கட்ட வேலை இல்லை. சாப்பிட்டவங்களோட பிளேட் எல்லாம் கழுவி வைக்கணும், இதெல்லாம் பண்ணும். அந்த இடத்துல சுத்தம் பண்ணணும். சாப்பிட்டப்புறம் ஒரு வேலையும் பகவானுக்குன்னு செய்யும் போது எந்த வேலையும் நமக்கு வந்து இழிவானது அல்ல. பிராமணரின் கடமை சத்துவகுணத்தை சார்ந்தது என்பது உறுதி. எஸ், அது வந்து சத்துவகுணத்தினாலதான் அவனுக்கு வந்து அந்த இதெல்லாம் படிக்க முடியும். அந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் அவனுக்கு ஏறும் மாட்டேன், அது உறுதி. ஆனால் சத்துவகுணத்தின் இயற்கையில் இல்லாத ஒருவன், அவன் வந்து ரொம்ப வைசிய குணம் இருக்கு அவன்கிட்ட, நல்ல பிசினஸ் டாக்டிக்ஸ் இருக்கு, ஆனா பிராமின் ஃபேமிலியில பிறந்திருக்கான். அப்ப அவனை வந்து பிராமணன் சொல்லணுமா இல்ல வைஷ்யன் சொல்லணுமா? ஏன்னா அவன் பண்ற ஆக்டிவிட்டி எல்லாமே இதுதான், பிசினஸ் சம்பந்தமா தான் இருக்கும். ஆனா பிராமின் ஃபேமிலியில பிறந்துட்டும் அவன் வந்து அவனோட ஸ்கிரிப்சர் ஸ்டடி பண்ண மாட்டான். சந்தியாவந்தனம் வாட் எவர் இஸ் அவளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கான், அதெல்லாம் பண்ணாம இருந்தா தென் இஸ் நாட் கால்ட் பிராமணன் அட் ஆல். இயற்கை உறுதி. ஆனால் சத்துவகுணத்தில் இயற்கை இல்லாத ஒருவன் பிராமணரின் கடமை நக்கல் செய்யக்கூடாது. ஆட்சி செய்யும் சத்திரியர்கள் பல இழிவான விஷயங்களில் ஈடுபடக்கூடும். அதானது எதிரிகளை கொள்வதில் சத்திரியன் வன்முறையை கையாள வேண்டும். அவன் எல்லாம் சத்திரியனா இமிடியேட்டா பார்டர்ல இருக்கிறவாளே நினைச்சு மாட்டான். அவள் என்ன பண்ணுவா, இப்படி எனிமி வந்ததுனாக்கா இமிடியேட்டா ஷூட் பண்ணி கொல்லதான் வேணும். அப்ப அதுக்குன்னு அவன் வன்முறையை வந்து ஆதரிக்கிறான், அவன் இது பண்ற அப்படி இல்லை. ஒரு எனிமின்னு வந்து அவனுக்கு அதுதான் கடமை, அவனோட கடமை என்ன உண்டோ அது பண்ணதான் வேணும். இல்ல எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா தென் இஸ் நாட் ஃபிட் டு பி பார்டருக்கு எல்லாம் அவன் போக முடியாது, அவன் சத்திரியனா இருக்க முடியாது. சில நேரங்களில் சத்திரியன் அரசியல் காரணங்களுக்காக பொய் சொல்ல வேண்டியது. அத்தகு வன்முறையும் பொய் அரசியலை விட்டு இணை பிரியாதவை.
வன்முறையும் பொய்யும் அரசியலை விட்டு இணை பிரியாதவை எல்லாம் அங்கெல்லாம் நடக்கும் அப்படி. அதான் ப்ராமிஸ் பண்றாங்களே, ஓட் போடுங்க, நான் அதை பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன் அப்படின்னு. யாரு கர்நாடகால இருக்காங்க இதுல. என் பொண்ணு சொன்ன, அம்மா போன மாசம் என்ன 47 ரூபாய் வந்தது எலக்ட்ரிசிட்டி. என்னது 47 ரூபாயானு? இந்த மாசம் 0. எலக்ட்ரிசிட்டிக்கு பணமே கிடையாது. இதெல்லாம் எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துது. நாங்களாம் 4000 5000 6000 கட்டிட்டு இருப்போம் இங்க மாசம். எவ்ரி மந்த் we are paying so much. ஏசி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் காஸ்ட்லி தான். அம்மா 0. நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்க பணம் வேண்டாம் வழக்கு. எனவே அத்தகைய வன்முறையும் பொய்யும் அரசியலை விட்டு ஏன்னா அரசியல்னா பொய்யெல்லாம் இருக்கும், ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுப்பா. அப்ப அதெல்லாம் இணை பிரியாதவை, எல்லாம் சேர்ந்து போகும். வன்முறை பொய் எல்லாம் அரசியல் கூட சேர்ந்து போகும். அப்பதான் அரசியல் ஜெயிக்க முடியும். அரசியல் எல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் இருக்கும். ஆனால் தனது கடமையை துறந்து பிராமணனின் கடமைகளை செய்ய அவன் முயற்சி செய்யக்கூடாது. ஒரு க்ஷத்திரியன்னா அவன் க்ஷத்திரியனோட கடமை அதுதான். பொய் சொல்றது, வன்முறை பண்றது, அந்த ஒரு பாட்டிக்கு உழைக்கிறது, அந்த மாதிரி பண்ணதான் வேணும். இல்ல அதெல்லாம் தப்பு, நான் பிராமணன் மாதிரி இருக்கேன்னா அவன் தப்பு அறிவான். சோ அந்த மாதிரி அவன் செய்ய முயற்சி செய்யக்கூடாது. முழுமுதற் கடவுளை திருப்தி செய்வதற்காக ஒருவன் செயல்பட வேண்டும். மெயினா அது பண்ணும். உதாரணமாக க்ஷத்திரியனான அர்ஜுனன் தனது எதிராளிகளுடன் போர் புரிய தயங்கி கொண்டிருந்தார். ஆனால் அத்தகைய போர் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணருக்காக நடத்தப்பட்டதால் கிருஷ்ணருக்காக நடக்கப்பட்டால் இழிந்து விடும் பயத்திற்கான அவசியம் ஏதுமில்லை. அதனால கிருஷ்ணர் சொல்றான், நான் சொல்றேன் போரிடும். அப்ப என்னாகும்? கொலை, நான் எல்லாரையும் கொலை பண்றேன், எல்லாம் வரவே வராது. அவர் முன்னாடி அர்ஜுனன் அந்த எண்ணத்தை அவன் பார்க்கவே இல்லை. நான் புசிங் பண்றேன்னு. பகவான் சொல்லி நம்ம பண்றோம்னா என்னது, அதுல பாவம் எல்லாம் வரவே வராது. இப்ப பகவானுக்கு வேண்டி நம்ம அதுவும் பகவான் நேர நின்று சொல்றார் பண்ணு அப்படின்னு, அப்ப நம்ம பண்ணிடணும். ஓகே. அப்புறம் என்னது, கிருஷ்ணருக்கு நடத்தப்பட்டால் இழிந்து விடும். அது மாதிரி பயத்திற்கான அவசியமே இல்லை. வியாபார களத்தில் கூட லாபம் பெறுவதற்காக ஒரு வியாபாரி சில சமயங்களை பற்பல பொய்களை சொல்ல வேண்டியிருக்கு. அவன் என்ன சொல்லுவான், நான் எனக்கு ஒண்ணுமே ப்ராஃபிட்டே இல்லை, நீங்க வந்த காஸ்ட் பிரைஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன்னு. அவன் ஏன் நம்ம கொடுக்க போறான், மாமானா மச்சனா அப்படின்னா அவன் வீட்லயே வச்சுக்க மாட்டானா? அவ 5 வைஃபோ அவ குழந்தைகளுக்கே அவன் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் இல்லை, நமக்கே கொடுக்க போறான். அதுவே போய் தெரிஞ்சு போயிடும். சரி, சில சமயங்களில் ஒரு வியாபாரி கூறுவான், என்ன தருமை வாடிக்கையாளரே, தங்களுக்காக நான் லாபம் இல்லாமல் விற்கிறேன், ஆனால் லாபம் இல்லாமல் வியாபாரி விற்க முடியாது என்பதை நாம் அறிய வேண்டும். எனவே தான் லாபம் பெறுவதில்லை என்ற ஒரு வியாபாரி கூறினால் அது வெறும் பொய்யாகும். இதை விற்கணும், ஒயிட் லைஸ் சொல்வாங்க, அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் விற்கணுமே சொல்லிட்டு அவன் தான் பொய் சொல்லுவான். ஆனால் பொய்களை சொல்வது தனது தொழிலில் கட்டாயமானதாக இருப்பதால் அத்தகைய கடமையை விட்டுவிட்டு ஒரு பிராமணன் கடமையா ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு வியாபாரி எண்ணக்கூடாது. இதுல இவ்வளவு பொய் இருக்கு அப்படின்னா நீ அது வைஷ்யனா விற்க, நீ யூ ஆர் டூயிங் தட் பிசினஸ், யூ ஆர் வைஷ்ய ஃபேமிலியில நீ போய் தான் சொல்லிதான். ஆனா அதுல தப்பு கிடையாது. பிசினஸ்க்கு வேண்டி நீ பண்ணினா அதுதான் உன்னோட தொழில். இந்த தொழிலுக்கு வேண்டி என்னெல்லாம் உண்டோ நீ பண்ணிதான். வேற பிராமணன் கேனா டூ தட். பிராமணன் சத்தியமா தான் இருக்கணும். அவன் பொய்யெல்லாம் அவன் பேசாம இருக்கும். ஆனா எல்லாம் ஊட்டத்தால் மாதிரி ஆயிடுச்சு. பிராமணர்கள் தான் நிறைய பொய்யும் திருட்டும் குடியும் எல்லாம் இருக்கும். சோ அந்த மாதிரி அத்த கடமையை விட்டு ஒரு பிராமணன் கடமையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று ஒரு வியாபாரி எண்ணக்கூடாது. அது பரிந்துரைக்கப்படவில்லை. நமக்கு என்ன உண்டோ அது பண்ணிதான் தீரணும். தனது செயலால் ஒருவன் பரமபுருஷ பகவானுக்கு தொண்டு செய்தால் அவன் சத்திரியனோ வைஷ்யனோ சூத்ரனோ என்பது பொருட்டல்ல. பகவானுக்கு யாரு வேணா தொண்டு புரியலாம். அந்த மாதிரி அவன் பண்ண பலதரப்பட்ட யாகங்களை செய்யும் பிராமணர்களும் சில சமயங்களில் மிருகங்களை கொல்ல வேண்டி இருக்கும். அந்த யாகம் அதான் நரபலி, அந்த பலியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டி இருக்கு. ஏனெனில் அத்தகைய யாகங்களில் சில சமயங்கள் மிருகங்கள் பலியிடப்படுகின்றன. அப்ப அவன் சொல்ல முடியுமா, இல்ல இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னால் பண்ண முடியும் சொல்லுங்க. சோ அதுபோல தனது கடமையில் ஈடுபட்டுள்ள சத்திரியன் எதிரியை கொன்றால் அதில் பாவம் ஏதும் இல்லை. 3வது அத்தியாயத்தில் இவ்விஷயங்களை தெளிவாகவும் விரிவாகவும் விளக்கப்பட்டன. ஒவ்வொரு மனிதனும் யஜ்ஞ அல்லது முழுமுதற் கடவுளான விஷ்ணுவிற்காகவே செயல்படணும். எதுவும் பண்ணாலும் பகவான், அதனால்தான் பகவானுக்கு ஆஃபரிங் எல்லாமே. எத்தலோஷி யதாஷ்னாசி எல்லாம் படிச்சோம் இல்லையா? என்ன போட்டுக்கிறோமோ, என்ன சாப்பிடுறோமோ, என்ன வச்சுக்கிறோமோ, என்ன தானம் பண்றோமோ, எது என்ன பண்ணினாலும் பகவானுக்கும் ஆஃபரிங். முதல்ல அவருக்கு கொடுத்து அண்டர்ல பண்ணி ஹரே கிருஷ்ணா நம்ம சொல்லி நம்ம சாப்பிடணும். இல்ல நம்ம ஒரு துணி வாங்கினோமா பகவானுக்கு வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணி போட்டுப்போம். எனிதிங் யூ பை ஆர் யூ ஈட் ஆர் ஈவன் கிவ் அவே, சேரிட்டியா இருக்க கொடுக்கணும் கூட பகவான் முன்னாடி வச்சு ஹரே கிருஷ்ணா ஒரு மனசார ஒரு தேங்க்ஸ் சொல்லலாம். எங்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா இருக்குப்பா, நீ கொடுத்ததுல இருந்து எக்ஸ்ட்ரா எடுத்து நான் கொடுக்குறேன். இன்னும் எனக்கு பெருமைக்கே இல்லை, எங்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்கு நான் கொடுக்குறேன், நீ கொடுத்ததுதான் நான் ஜஸ்ட் பார்ட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். அப்புறம் சொந்த புலனுணர்ச்சிக்காக செயல்படும் எதுவுமே பந்தப்படுவதற்கு காரணமாகிறது.
இப்ப நம்ம ஒரு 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 நம்ம ஒருத்தர் ஈவன் சேரிட்டி கொடுக்கும்போது நான் கொடுத்தேன் அந்த கர்வம் வந்தா போச்சு. அப்ப அது வந்து பந்தப்படும். நம்ம வந்து அதுல ஒரு என்னது ரஜோகுணத்தை கொடுக்குறோம், அதுல ஒரு பாவமோ புண்ணியம் சம்திங் வில் கெட் அட்ராக்ட். சோ முடிவு என்னவெனில் தான் பெற்றுள்ள இயற்கை குணத்திற்கு ஏற்ப ஒவ்வொருவரும் செயலில் ஈடுபட வேண்டும். மேலும் முழுவதற் கடவுளின் உன்னத காரணத்திற்காக தொண்டு செய்வதற்காகவே மட்டுமே பணியாற்ற வேண்டும் என்பதில் அவன் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஒரு ஹியூமனா இருக்கோ நம்ம அவ பகவானை ஸ்துதிக்கணும், என் பகவானுக்கு வேண்டிதான் தொண்டு புரியணும். நெக்ஸ்ட் யார் மாதாஜி? கீதா மாதாஜி. ஜானி மாதாஜி. श्लोकं 48 सहजं कर्म कौन्तेय सदोषम् अपि न त्यजेत् सर्वारम्भा हि दोषेण धूमेनाग्निरिवावृता. சகஜம் உடன் தோன்றிய கர்ம செயல் கௌந்தேய குந்தியின் மகனே, சதோஷம் தோஷத்துடன், அப்பி இருப்பினும், ந என்றுமில்லை, தியஜே துறக்கப்படுவது, சர்வ ஆரம்பா எல்லா முயற்சிகளும், ஹி நிச்சயமாக, தோஷேன தோஷத்துடன், தூமேன புகையுடன், அக்னி நெருப்பு, இவ போல, ஆவிருதா மூடப்பட்டு, நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனே, முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்க கூடாது. பொருளுரை: கட்டுண்ட வாழ்வில் எல்லா செயல்களும் ஜட இயற்கையின் குணங்களால் களங்கம் அடைந்து உள்ளன. ஒருவன் பிராமணனாக இருந்தாலும் மிருகங்களை பலியிட வேண்டிய யாகங்களை அவன் செய்ய வேண்டி உள்ளது. அதுபோல எவ்வளவு புண்ணியவானாக இருந்தாலும் ஒரு சத்திரியன் தனது எதிரிகளுடன் போரிடத்தான் வேண்டும். அவன் அதனை தவிர்க்க முடியாது. அதுபோல ஒரு வியாபாரி எவ்வளவு புண்ணியவானாக இருந்தாலும் தனது வணிகத்தை தொடர்வதற்காக சில சமயங்களில் தனது லாபத்தை மறைக்க வேண்டி உள்ளது. அல்லது கருப்பு சந்தையில் வியாபாரம் செய்ய வேண்டி உள்ளது. இவை இன்றியமையாதவை, இவற்றை தவிர்க்க முடியாது. அதுபோல சூத்திரன் மோசமான எஜமானனுக்கே தொண்டு செய்ய நேர்ந்தாலும், அது செய்யத்தகாத செயலாக இருந்தாலும் அவன் தனது எஜமானின் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். இத்தகு குறைகளுக்கு மத்தியிலும் ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டும். ஏனெனில் அக்கடமைகள் அவனது சுபாவத்திலிருந்து தோன்றியவை. இங்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. நெருப்பு தூய்மையானது என்ற போதிலும் அங்கு புகையும் இருக்கின்றது. இருப்பினும் நெருப்பினை புகை அசுத்தப்படுத்துவதில்லை. நெருப்பில் புகை இருந்தாலும் அது எல்லா தனிமங்களிலும் மிகவும் தூய்மையானதாக கருதப்படுகின்றது. சத்திரிய கடமையை துறந்து பிராமண தொழிலை ஏற்றுக்கொள்ள ஒருவன் விரும்பினால் அந்த பிராமண கடமையின் விரும்பத்தகாத செயல்களை செய்ய வேண்டி இருக்காது என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. இதனால் இந்த ஜட உலகில் யாருமே ஜட இயற்கையின் களங்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு இருக்க முடியாது என்று முடிவு செய்யலாம். இவ்விஷயத்தில் நெருப்பு மற்றும் புகையின் உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். குளிர்காலத்தில் நெருப்பிலிருந்து ஒரு கல்லை எடுக்கும்போது சில சமயங்களில் புகை கண்களுக்கும் உடலின் மற்ற பகுதிகளுக்கும் தொல்லை தருகின்றது. ஆனால் அத்தகு தொல்லைகளுக்கு இடையிலும் ஒருவன் நெருப்பை உபயோகிக்கப்படுத்தித்தான் ஆக வேண்டும். அதுபோல தனது இயற்கையான கடமையில் தொல்லை தரும் விஷயங்கள் சில இருந்தாலும் ஒருவன் அதை விட்டுவிடக்கூடாது. மாறாக கிருஷ்ண உணர்வுடன் தனது கடமையை செய்வதன் மூலம் பரம புருஷருக்கு தொண்டாற்றுவதில் அவன் உறுதியுடன் இருக்க வேண்டும். இதுவே பக்குவத்தின் நிலை. ஒரு குறிப்பிட்ட தொழில் முழு முதற் கடவுளின் திருப்திக்காக செய்யப்படும் போது அதில் உள்ள எல்லா குற்றங்களும் தூய்மை அடைகின்றன. செயலின் பலன்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு அவை பக்தி தொண்டுடன் இணைக்கப்படும் பொழுது ஒருவன் உள்ளிருக்கும் ஆத்மாவை காண்பதில் பக்குவம் அடைகிறான். இதுவே தன்னுணர்வு எனப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இப்ப நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல நெருப்பு இருக்கும், கீழதான் நெருப்பு தெரியும். அதுக்கு மேல எல்லாம் இருக்க புகைன்னா தூரக்கே நமக்கு நெருப்பு எப்படி தெரியும்? புகை இருந்ததுனாக்க தெரிஞ்சோ நெருப்பு பத்தி இருக்கு, அதான் இவ்வளவு புகை வருது அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நெருப்பு புகையால் சூழப்பட்டிருப்பதை போல ஒவ்வொரு முயற்சியும் ஏதேனும் ஒரு தோஷத்தால் சூழப்பட்டுள்ளது. எனவே குந்தியின் மகனை முழுவதும் தோஷம் நிறைந்ததாக இருந்தாலும் தனது இயற்கையிலிருந்து தோன்றிய தொழிலை ஒருவன் துறக்கக்கூடாது. அதுல வந்து தோஷம் இருக்கும். ஒரு டாக்டரோட இதை எடுத்துக்கலாமே, அவன் நல்லது நினைச்சுதான் வந்து ஆபரேஷன் எல்லாம் பண்ணுவான். பட் சம்திங் வில் கோ ராங். அவன் வந்து இன்டென்ஷனலா கொலை பண்ணல,
பட் சம்திங் வில் கோ. அதுலயே ஒரு ரிஸ்க் இருக்கதானே இருக்கு இல்லையா? அந்த தொழிலையும் அவனுக்கு வந்து ரிஸ்க் இருக்கு. இப்ப அதுக்கு நான் யாரையும் நான் வந்து ஆப்ரேஷனே பண்ண மாட்டேன், சர்ஜனாவே இருக்க மாட்டேன்னா சர்ஜனே இருக்க மாட்டான், அப்புறம் என்ன ஆயிடும்? அதனால எல்லாம் அந்த மாதிரி ஒரு தொழிலும் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. என்னது ஒரு அசம்பாவிதம் தோஷம் எல்லாம் நடக்கும். பட் எஸ் டூ அதனால அதெல்லாம் தோஷம் இல்லை. அப்ப வந்து டாக்டர் கேனாட் பி. இப்ப ஆனா மக்கள் என்ன முட்டாள்கள், ஒண்ணு டாக்டர் அடிக்க போய் அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து தோடு வந்து அடிக்க போய் எல்லாத்தையும் கண்ணாடியில சேதப்பட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவான். அதெல்லாம் கிடையாது. அப்படி ஆக்சிடென்ட் ஹேப்பன் இல்லையா? வேணும்னு அவனை கொலை பண்ணி இந்த டாக்டருக்கு என்ன வரப்போறது? தே டோன்ட் திங்க். வர வர முட்டாள்கள் தான், மனிதர்கள் முட்டாள்கள் தான் இருக்காங்க. ஓகே. கட்டுண்ட வாழ்வில் எல்லா செயல்களுமே ஜட இயற்கை குணங்களால் களங்கம் அடைந்துள்ளன. ஒருவன் பிராமணனாக இருந்தாலும் மிருகங்களை பலியிட வேண்டிய யாகங்களை அவன் செய்ய வேண்டியுள்ளது. அதுபோல எவ்வளவு புண்ணியவானாக இருந்தாலும் ஒரு க்ஷத்திரியன் தனது எதிரிகளுடன் போரிடத்தான் வேண்டும். புண்ணியவான் தான் அவன், க்ஷத்திரியன். அப்போ இஸ் கிவன் தட் ஜாப். அவன் எதிரிய வந்து இது பண்ணும், இதை கொலை பண்ணதான் வேணும், போரிடதான் வேணும். அவன் அதனை தவிர்க்க முடியாது. அதுபோல் ஒரு வியாபாரி எவ்வளவு புண்ணியவனாக இருந்தாலும் தனது வணிகத்தை தொடர்வதற்காக சில சமயங்களில் தனது லாபம் மறைக்க வேண்டி அவன் போய் சொல்லவும் செய்யதான் அல்லது கருப்பு சந்தையில் வியாபாரம் செய்ய வேண்டியுள்ளது. இவை இன்றியமையாதவை. இவற்றை தவிர்க்க முடியாது. அதுபோல் சூத்ரன் மோசமான எஜமானனுக்கே தொண்டு செய்ய இருந்தாலும், அது செய்யத்தகாத செயலாக இருந்தாலும் அவன் தனது எஜமானனின் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய குறைகள், இது வந்து ஒரு கொஸ்டின் வந்தது அந்த பிரபுஜி, பாலபத்ர பிரபுஜிக்கு. எனக்கும் இது தோணுது. சூத்திரம் எப்படி அவன் சொன்னா உடனே செய்யணும், வேண்டாம் எனக்கு வேலை வேண்டான்னு போக வேண்டியதுதானே? அதுதான் இப்ப சொல்ல வந்தேன். அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு அவ்வளவு அவனுக்கு வந்து இதுலயா அவனுக்கு மனசு ஆற மாட்டேங்கிறது. ஏன்னா தப்பு நான் பண்றேன், என்னோட எஜமான தப்பு பண்றேன், அதுக்கு நான் வந்து ஒத்து போறேன், அப்போ நீங்க விட்டுடுங்க, then you leave the job அப்படின்னு தான் சொன்னார். that was the result, that was the end he told. என்ன பண்றதுல தப்பு இல்லை, நீ உங்களுக்கு வேண்டி பண்ணல, யாருக்கோ வேண்டி பண்ற, அது உன்னோட கடமை, நீங்க அது நீ பண்ணிதான் ஆகணும். ஆனாலும் அவ்வளவு மனசு கேட்கல, அப்ப அந்த ஜாப் விட்டுடுங்க, வேற ஒரு ஜாப் எடுத்துங்க. அவர்தான் ஆன்சர் சொன்னார். அதான் I remember the same thing. Okay. மகாபாரதத்துல இருக்குல்ல மாதாஜி, அந்த அந்த அவங்க பாருங்க, அந்த பாண்டவர்களுக்கு அகெயின்ஸ்டா அவர் இருக்காங்கல்ல, அந்த கர்ணன் வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்றான். அவன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்ல, அவங்க நம்ம எஜமான இப்படி சொன்னா அப்படிங்கிறதுக்காக நாம வந்து அப்படி பண்றாங்க. தப்பு இல்லையா மாதாஜி? அதான். ஓகே. சோ அது வந்து செய்யத்தகாத செயலாக இருந்தாலும் அவன் தனது எஜமானனின் கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். அவனுக்கு அதுல பங்கெல்லாம் கிடையாது, அவனுக்கு சம்பளம் தான் கிடைக்கப்படுது. பட் அவன் வந்து அது பண்ணதான் வேண்டியிருக்கு. இத்தகைய குறைகளுக்கு மத்தியிலும் ஒருவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்றலாம் வேண்டும். ஏனெனில் அக்கடமைகள் அவனது சுபாவத்திலிருந்து தோன்றியவை. இங்கு மிக சிறந்த உதாரணம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. நெருப்பு தூய்மையானது என்ற போதிலும் அங்கே புகையும் இருக்கின்றது. இருப்பினும் நெருப்பினை புகை அசுத்தப்படுத்துவதில்லை. நெருப்பு மாட்டுக்கும் மேலோட புகை அது மாட்டுக்கு போயிட்டு இருக்கும். சோ நெருப்பும் புகைக்கும் இது கிடையாது, அசுத்தப்படுத்தாது அப்படின்னு. அது எல்லா தனிமங்களிலும் மிகவும் தூய்மையானதாக கருதப்படுகிறது. எல்லா இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸோட. சத்திரிய கடமையை துறந்து பிராமணனது தொழிலை ஏற்றுக்கொள்ள ஒருவன் விரும்பினால் அந்த பிராமண கடமைகளில் விரும்பத்தகாத செயல்களை செய்ய வேண்டியிருக்காது என்பதற்கு எந்த உறுதியும் இல்லை. கரெக்ட். ஒரு பிராமணன் இல்ல, நான் இப்ப இவ்வளவு எல்லாரையும் கொலை பண்றேனே, இப்ப நான் பிராமணனா ஒரு வேலையெல்லாம் பண்றேன், அதுல இந்த மாதிரி வர்றதுன்னா அவன் யாகம் பண்ணும்போது அங்கேயும் கொலைதான் பண்றான். இந்த கொலைன்னா இந்த வேற இந்த அஸ்வமேத யாகம்லாம் அந்த காலத்துல இப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பட் அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, he has to do that again. அவன் வந்து அந்த மாதிரி உறுதியெல்லாம் கேரண்டி எல்லாம் கிடையாது. அவனுக்கும் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ற கட்டாயம் வருது. ஈவன் he has to do. இதனால் இந்த ஜட உலகில் யாருமே ஜட இயற்கையின் கலங்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்டிருக்க முடியாது. எல்லாமே இந்த சொக்க தங்கம் 100% வந்து கரெக்டா பண்றேன்னு சொல்ல முடியாது. கலங்கத்துல அவன் வந்து சரி எனக்கு டியூட்டி பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டே போயிட்டே இருக்கும். அவ்வளவு மனசு கேட்கல, அந்த ஜாபை விட்டுட்டு வேற ஜாப் போயிட்டான் என்று முடிவு செய்யலாம். இவ்விஷயத்தில் நெருப்பு மற்றும் புகையின் உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். குளிர்காலத்தில் நெருப்பிலிருந்து ஒரு கல்லை எடுக்கும் பொழுது ஒரு கல்லை எடுக்கும் பொழுது சில சமயங்களில் புகை கண்களுக்கும் உடலின் மற்ற பகுதிகளுக்கும் தொல்லை தருகின்றது. ஆனால் இத்தகைய தொல்லைகளுக்கு இடையிலும் ஒருவன் நெருப்பை உபயோகப்படுத்தித்தான் ஆக வேண்டும். அந்த ஒரு கல்லை எடுக்கணும்னாக்கா அவன் வந்து அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கதான் வேண்டும். அதுபோல தனது இயற்கையான கடமையில் தொல்லை தரும் விஷயங்கள் சில இருந்தாலும் ஒருவன் அதனை விட்டுவிடக் கூடாது. தொல்லையெல்லாம் இருக்கும், ஆல் ஃபால்ட் நம்ம வந்து பண்ணதான் வேணும். மாறாக
கிருஷ்ண உணர்வோடு அந்த கடமையை செய்வதன் மூலம் பரமபுருஷனுக்கு தொண்டாற்றுவதில் அவன் உறுதியுடன் இருக்க வேண்டும். இதுவே பக்குவத்தின் நிலை. அப்ப நம்ம என்ன பண்ணா, கிருஷ்ண பக்தியில வரும்போது அதுல ஒரு களங்கமும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது, ஒரு நல்ல மனசு தூக்கியோட பண்ணலாம். இன்னும் அதுல வந்து அந்த மாதிரி அபாமினபிள் ஆக்ஷன் மாதிரி ஒண்ணும் இருக்காது. இன்னும் பஜன் பண்ணணும், கீர்த்தன் பண்ணணும். இப்ப நேற்றுக்கு எல்லாம் பார்த்தோம் இல்லையா, நேற்றுக்கு யாரெல்லாம் பாத்தீங்க ராதாஷ்டமி? ஹரே கிருஷ்ணா. என்னோட எல்லாம் ஆனாவே இருக்கும். நான் 18 days கோர்ஸ் பண்ணும்போது எனக்கு வேற வேலை இருக்காது இல்லையா, அதை ஆன் பண்ணி ஜப்பா பண்ணிட்டே இருப்பேன். வேற ஒன்னும் கிளாஸ் இருக்காது, அவ்வளவு ஃப்ரீ டைம் இருந்தது. ஓகே, இதுவே பக்குவத்தின் ஒரு நிலை. ஒரு குறிப்பிட்ட தொழில் முழுமுதல் கடவுளின் திருப்திக்காக செய்யப்படும் பொழுது அதில் உள்ள எல்லா குற்றங்களும் தூய்மை அடைகின்றன. பகவான் பண்ணி செய்யும்போது என்ன, அதோட ரியாக்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து வராது. ஏன்னா பகவான் பண்ணி நம்ம செய்யணும். செயலின் பலன்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு அவை பக்தி தொண்டுடன் இணைக்கப்படும் பொழுது ஒருவன் உள்ளிருக்கும் ஆத்மாவை காண்பதில் பக்குவம் அடைகின்றான். இதுவே தன்னுணர்வு எனப்படுகிறது. சிம்பிள் தான். ஜெயந்தி மாதாஜியா? ஜெயந்தி மாதா எப்படி? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆசக்த புக்தி சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்ப்ருகः நைஷ்ய கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசனேனாதி கச்சதி. அசக்த புக்தி பற்றற்ற புத்தி, சர்வத்ர எங்கும், ஜித ஆத்மா மனதை கட்டுப்படுத்தி, விகத ஸ்பிருக பௌதிக ஆசைகள் இன்றி, நைஸ்கர்மிய சித்திம் பலனற்ற கர்மத்தின் பக்குவம், பரமம் பரம சந்நியாசேன துறவினால் அதிகச்சதி அடைகிறான். மொழிபெயர்ப்பு. சுய கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளில் இருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். பொருளுரை. ஒருவன் தன்னை எப்போதும் பரமபுருஷரின் அம்சமாக நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைப்பவன் செயலின் பலன்களை சுகிப்பதற்கு தனக்கு எவ்வித உரிமையும் இல்லை என்று உணர்கிறான். இதுவே உண்மையான துறவின் பொருள். அவன் பரமபுருஷரின் அம்சம் என்பதால் அவனின் செயலில் பலன்கள் பரமபுருஷரால் மட்டுமே அனுபவிக்கப்பட வேண்டும். இதுவே உண்மையான கிருஷ்ண உணர்வாகும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் உண்மையில் துறவரத்தை ஏற்ற சந்நியாசி ஆவான். அத்தகு மனோநிலையில் அவன் திருப்தியுடன் உள்ளான். ஏனெனில் அவன் உண்மையில் பரமனுக்காக செயலாற்றுகின்றான். இவ்வாறாக அவன் பௌதிகமான எதன் மீதும் பற்றுதல் கொள்வது இல்லை. பகவானின் தொண்டியில் இருந்து பெறப்படும் தெய்வீக ஆனந்தத்திற்கு அப்பாற்பட்டு வேறெதிலும் இன்பம் காணாமல் இருப்பதற்கு அவன் பழகி விடுகின்றான். ஒரு சந்நியாசி தனது முந்தைய செயல்களின் விளைவுகளில் இருந்து விடுபட்டிருத்தல் அவசியம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனோ பேரளவிலான அத்தகு துறவை ஏற்காமல் தானாகவே இந்த பக்குவத்தை அடைந்து விடுகின்றான். மனதின் இந்த நிலை யோகரூட அல்லது யோகத்தின் பக்குவ நிலை எனப்படுகிறது. யஸ்வாத்மா ரதீர் ஏவர்ஷ்யாத். தன்னில் திருப்தியுற்றவனுக்கு தனது செயல்களில் இருந்து தோன்றும் எந்த விதமான விளைவுகளின் பயமும் இல்லை என்று 3ஆம் அத்தியாயத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடு இருக்கணும், பற்றற்றும் இருக்கணும். மெயினா பற்றற்ற எல்லாத்தையும் 15 சாப்டர்லயும் பார்த்தோம் இல்லையா, நிறைய அதெல்லாம் உண்மையிலே சுய கட்டுப்பாடுடைய பற்றற்று மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்தால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். மெயினா பற்றற்று அவர் சுய கட்டுப்பாடு வேணும் அண்ட் பௌதிக சுகங்கள்லாம் புறக்கணிக்கணும். அதுல நாட்டம் இருந்துன்னா இது தராசு மாதிரி. பௌதிகத்துல எவ்வளவு நாட்டம் இருக்கோ இந்த தராசு வந்து தராசு தட்டு அது வந்து மேலேயே இருக்கும், அது கீழே வராது. அதுக்கு நல்ல வெயிட் கொடுக்கணும்னா இது வந்து லைட்டா இந்த பௌதிக இதுல எல்லாம் என்னெல்லாம் செயல்பட்டிருக்கோ அதை கம்மி பண்ண இது வந்து ஹெவி ஆயிட்டு போகும். கர்ம விளைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். ஒருவன் தன்னை எப்போதும் பரமபுருஷன் அம்சமாக நினைக்க வேண்டும். நினைவு வச்சுக்கணும், அவ்வளவுதான். அம்சமாக நினைக்கிறதுன்னு எனக்கு அதுதான் ஃபேக்ட். அதெல்லாம் நான் நினைவு கூர்ந்து மறக்காம நான் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். நான் வந்து பகவானுடைய அம்சம் தான், பகவான் கிட்டேன்னு வந்திருக்கேன். அவரை வந்து பெரிய விபுனா நான் ஒரு அணு அளவுல பகவானுடைய அவ்வளவு குவாலிட்டிஸோட நான் இருக்கேன். நானும் சச்சித்தானதா, என்கிட்டயும் பகவானுக்கு இருக்க அந்த 6 ஆப்லஸ் என்கிட்டயும் இருக்கு. இட்ஸ் லைக் அவர் வந்து ஒரு சமுத்திர கடல் மாதிரி இருக்காருன்னா நான் அதுல இருந்து ஒரு சிறிய துளி தான். இந்த சமுத்திர கடல்ல உள்ள உப்பு கரிக்கிற அதே தண்ணி தான் நம்ம துளி தண்ணிலையும் இருக்கும். நெருப்பு, அவர் பெரிய நெருப்பு பிழம்புனா நான் அதுல உள்ள ஒரு தீப்பொறி தான். அந்த தீப்பொறியில எவ்வளவு சூடு இருக்குமோ அதே தான் அந்த நெருப்புலையும் இருக்கும். தீப்பொறியெல்லாம் இப்ப இந்த ஸ்கின்ல பட்டா பிட்டாஸ்லாம் வடிக்குமா பார்க்கலாம், அப்படியே வெந்து போயிடும் ஸ்கின். அதே குவாலிட்டி, பட் ஒன்லி குவான்டிட்டி இஸ் லெஸ். அப்ப நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சம்.
அதை எப்பவுமே நினைக்கணும், நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைப்பவன் செயலின் பலன்களை சுகிப்பதற்கு தனக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்று உணர்கிறான். ஏன்னா பகவான் தானே ஓனர், பகவான் தான் நம்ம வந்தோம். அப்ப எல்லாமே என்னது பகவான் சொன்னோம். இதுவே உண்மையான துறவின் பொருள். அவன் பரமபுருஷனின் அம்சம் என்பதால் அவனது செயலின் பலன்கள் பரமபுருஷரால் மட்டுமே அனுபவிக்கப்பட வேண்டும். இதுவே உண்மையான கிருஷ்ண உணர்வாகும். என்னுடையது ஒண்ணுமே இல்லை, எல்லாம் பகவான் வந்திருக்கு. அப்ப அவன் என்னது அந்த மாதிரி இருக்கிற என்னோட என்ன போச்சு, ஏதோ லாஸ் ஆனாலும் நான் பண்ணினேன், சரியால ஃபெயிலியர் எடுத்து போச்சு. ஏன்னா பகவான் சரி நெக்ஸ்ட் டைம் பகவான் சாரி பகவான் நெக்ஸ்ட் டைம் நான் பண்றேன், அந்த மாதிரி என்னைக்கு போயிட்டே இருக்கும். நம்மளோட நினைச்சாதான் நமக்கு அந்த ஒரு அட்டாச்மெண்ட் எல்லாம் உண்டு. நமக்கு அட்டாச்மெண்ட் இல்லைன்னா நம்ம பகவானுடைய குழந்தைகள், பகவானோட எல்லாமே பகவானோட அந்த மாதிரி நினைச்சோம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் உண்மையில் துறவுரத்தை ஏற்ற சன்னியாசி ஆகிறான். முதலே நமக்கு என்ன சொல்றான், 18 daysலயே எனக்கு ஜப்பா பண்ணு, நல்லா தியானம் பண்ணு, காதால சிரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் தான் நமக்கு சொல்லும்போது என்னது ஆக்சுவல் சன்னியாசம். அதாவது துறவுனா வீட்டை விட்டு போறது மாத்திரம் துறவு இல்லை, பந்த பாசங்கள்ல இருந்து துறவு, அதுல இருந்து எல்லாம் இந்த அட்டாச்மெண்ட். அப்ப இந்த ஜப்பா பண்ணும்போதே நல்ல ஒரு என்ஹான்ஸ் பண்ணி நம்ம பண்ணும்போது, இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா நிறைய ஹிந்தியில சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நான் போஸ்ட் பண்ணல. ஜப்பா பண்றதுல எவ்வளவு தப்பு பண்றோம் அப்படின்னு. ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்தா, அவன் ரொம்ப சாதாரணமா தான் ஞாபகம் படிக்காம பண்ணக்கூடாதா, அது இன்னும் கொஞ்சம் இதா ஜோக்காலாம் சொல்லியிருந்தான். பட் ஹிந்தியில இருந்தது, அதனால நான் அனுப்பலாம். வேற ஏதோ ஒரு குரூப்ல வந்து இப்பதான் நம்ம குரூப்ல தான் எல்லாம் நல்லா ஜப்பா பண்றாரு. அதெல்லாம் இது கொஞ்சம் ஒரு 6 மாசம் முன்னாடி போட்டோம்னா அப்படியான்னு கேட்டு இருப்பேன். இதெல்லாம் எங்களுக்கு தெரியுமே, நாங்க இப்ப அப்படித்தானே பண்ணிட்டு இருப்போம். ஓகே. ஏனெனில் அவன் துறவுரத்தை ஏற்ற சன்னியாசி ஆவான். அத்தகைய மனோநிலையில் அவன் திருப்தியுடன் உள்ளான். ஏனெனில் அவன் உண்மையில் பரமனுக்காக செயலாற்றுகின்றான். இஸ்கான் என்னது, கிருஷ்ண உணர்வுல இருக்கிற என்னது, பகவானை திருப்திப்படுத்தணும். ஐ ஆம் தி சர்விட்டர் ஆஃப் தி லார்ட், அதுதான் அடிப்படை. சோ அவன் என்னது பரமனுக்காக செயலாற்றுகிறான். அப்ப அவனுக்கு வேற ஒண்ணும் ப்ரைடோ அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, ஹம்பிள்னஸ் தான் இருக்கும். சர்விட்டர் இஸ் ஆல்வேஸ் ஹம்பிள். எனக்கு அந்த ஒரு கன்செப்ட் ரொம்ப பிடிச்சது. இங்க we can never be equal to God. நம்ம எப்பவுமே சர்வம் பண்ணணும். அங்க கோலோகம் தான் நமக்கு முக்தி கிடைச்சு போனாலும் அங்க என்ன பண்ண போறோம், பகவான் சாட்சாத் பகவான் நம்ம முன்னாடியே இருப்பார். நம்ம உருவமா நமக்கு தெரியும், அண்ட் நம்ம அங்கேயும் போயிட்டு சர்வம் பண்ணணும். சோ அந்த ஒரு இது கன்செப்ட் நல்லா. இவ்வாறாக அவன் பௌதிகமான எதன் மீதும் பற்றுதல் கொள்வதில்லை. பகவானின் தொண்டிலிருந்து பெறப்படும் தெய்வீக ஆனந்தத்திற்கு அப்பாற்பட்டு அவனுக்கு வேற ஒன்றிலே நாட்டம் இல்லை. இவ்வளவு ஜப்பா பண்ணேன்னா ஐம் ஃபீலிங் நைஸ், இன்னும் 2 ஜப்பா பண்ணலாம், இன்னொரு நல்ல ஃபீலிங் வருது, யாருக்கும் காட்டுறதுக்கோ அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நமக்கு ஆச்சு, நம்ம பகவானுக்கு ஆச்சு, அந்த மாதிரி நினைச்சு நம்ம பண்ணும்போது இன்னும் ஒரு நல்ல ஆனந்தம் வரும். பகவானின் தொண்டிலிருந்து பெறப்படும் தெய்வீக ஆனந்தத்திற்கு அப்பாற்பட்டு வேறு எதிலும் இன்பம் காணாமல் இருப்பதற்கு அவன் பழகி விடுகின்றான். ஒரு சன்னியாசி தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபட்டிருத்தல் அவசியம். முந்தைய ஒரு சன்னியாசி என்னது முன்னாடி என்னெல்லாமோ இப்ப நம்ம இப்பதான் முடிச்ச அந்த கிளாஸ்ல வால்மீகியோட ஸ்டோரியில என்னெல்லாமோ அவன் தப்பு தான் பண்ணியிருக்கான். மனசு ரியலைஸ் நான் பண்ண தப்பு, இதெல்லாம் தப்பு சொல்லிட்டு அவர் பெரிய ஒரு சன்னியாசியை. அப்ப அவர் முந்தைய செயல்களின் விளைவுகள், அது விளைவுகளிலிருந்து விடுபட்டு இஸ் டோட்டலி கம் அவுட் ஆஃப் தட். அது அவசியம். ஆனால் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனும் பெயரளவிலான அத்தகைய துறவை இருக்காமல் தானாகவே இந்த பக்குவத்தை அடைந்து விடுகிறான். முதல்ல இருந்தே அவனுக்கு அதை பழக்கப்படுத்திடுறான். எஸ், யூ ஆர் ஒர்க்கிங் ஃபார் டு கீப் த லார்ட் ஹாப்பி. அவன் துறவைனா அந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்தே வர ஆரம்பிச்சிருக்க. ஆர்டிபிஷியலா விடணும், அப்ப அதனால நான் பிராக்டிஸ் பண்ணணும், நான் துறவு மேற்கொண்டிருக்கேன், நான் அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் யூ வில் நாட் ஃபோர்ஸ் ஹிம்செல்ஃப். அவன் முதல்ல இருந்தே அது பழகிடும். சோ மனதின் இருக்காமல் தானாவே இந்த பக்குவத்தை அடைந்து விடுகிறான். மனதின் இந்த நிலை யோகா ரூடா, அந்த லேடருக்கு யோகா லேடர்ல யோகா ருக்ஷு மேல போகும்போது யோகா ரூடா. சோ அந்த நிலையை அவன் அல்லது யோகத்தின் பக்குவ நிலை எனப்படுகிறது. அந்த இடத்த அணிஞ்சுக்கணும். எஸ்வாத்ம ரத்திர் ஏவஸ்யா, தன்னில் திருப்தியுற்றவனுக்கு தனது செயல்களிலிருந்து தோன்றும் எந்த விதமான விளைவுகளின் பயமும் இல்லை என்று 3ஆம் அத்தியாயத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எஸ் கமலாவணி மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததானோ ததாப்னோதி நிபோதமே சாமசேனைவ கௌந்தேய விஷ்டா ஞானஸ்ய யா பரா. சித்தியும் பக்குவம் பிராப்த அடைந்து, யதா போல, பிரம்மன் ததா அவ்வாறு, ஆப்னோதி அடைகின்றான்,
நிபோத புரிந்து கொள்ள முயற்சி செய். மே என்னிடமிருந்து சமாசேன சுருக்கமாக, ஏவ நிச்சயமாக, கௌந்தேய குந்தியின் மகனே, நிஷ்டா நிலையான, ஞானஸ்ய ஞானத்தின், யா எந்த, பரா தெய்வீகமான. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடமிருந்து கேட்பாயாக. பொருளுரை. பரம புருஷனுக்காக தனது கடமைகளை செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் எவ்வாறு மிக உயர்ந்த பக்குவ நிலையை எளிமையாக அடைவது என்பதை அர்ஜுனனிடம் பகவான் விவரிக்கின்றார். தனது செயலின் பலன்களை பரம புருஷரின் திருப்திக்காக துறப்பதால் ஒருவன் பிரம்மன் எனப்படும் உன்னத நிலையை எளிமையாக அடைகிறான். இதுவே தன்னுணர்வுக்கான வழிமுறையாகும். ஞானத்தின் உண்மையான பக்குவம் தூய்மையான கிருஷ்ண உணர்வை அடைதல் தான் உள்ளது. இது பின்வரும் பதங்களில் விளக்கப்படும். ஒண்ணு கூட படிச்சிருக்கோம் மாதாஜி. படிச்சிருவோம் மாதாஜி. ஒரு நிமிஷம் இருக்கும். ரொம்ப இருக்கே. மூணாக மாதாஜி. ஓகே, படிச்சிருக்கோம். இதையும் படிச்சிருக்கோம். ஒண்ணு படிப்பாங்க மாதாஜி. படிங்க இங்க இருக்கு. படிங்க. புத்தியா விசுத்தியா விசத்யா. யுத்யா விசுத்தயா யுக்தோ த்ருயாத்மானம் நியம் ச சப்தாதின் விஷயம் த்யக்த்வா ராகாத் வேஷௌ வியுதஸ்ய ச விவிக்தசேவி லக்வாஷி யதவாக்காய மானசம் தியானயோக பரோ நித்யம் வைராக்யம் சமுபாஸ்ரிதம் அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் பரிக்ரஹம் விமுச்ய நிர்மம சாந்தோ பிரம்ம பூயாய கல்பதே. புத்தியா விசுத்தையா முழுவதும் தூய்மைப்படுத்தப்பட்டு ஈடுபட்டு திருத்தியா மன உறுதியால் ஆத்மானம் ஆத்மா நியமிய நெறிப்படுத்தப்பட்டு ச மற்றும் சப்த ஆத்தின் ஒளியை போன்ற விஷயான் புலனின்ப பொருள்களை தியக்த்வா துறந்து ராக பற்றுதல் துவேஷவ் வெறுப்பு வியூத்தஸ்ய புறமே வைத்து ச மற்றும் விவிக்த சேவி தனியிடத்தில் வாழ்கின்ற லகு ஆஷி மிகவும் குறைவாக உண்ணுகின்ற எத கட்டுப்படுத்தி வாக் பேச்சு காய உடல் மானச மனதை தியான யோக பரக தியானத்தில் ஆழ்ந்த நித்தியம் 24 மணி நேரமும் வைராகியம் பற்றின்மை சமுபாஸ்ரித அடைக்கலம் கொண்டு அகங்காரம் பலம் பொய்யான வலிமை தர்ப்பம் பொய்யான பெருமை காமம் குரோதம் கோபம் பரிக்கிரகம் ஜடப்பொருள்களை ஏற்றல் விமுச்சய விடுபட்டு நிர்மமக உரிமையின் உணர்வின்றி சாந்தக அமைதி பிரம்ம பூயாய தன்னுணர்வுக்கு கல்பத்தே தகுதியுடையவன். மொழிபெயர்ப்பு. தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனத்தை கட்டுப்படுத்தி புலனுகர்ச்சி பொருள்களை துறந்து விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு உடல் மனம் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம் பொய்யான வலிமை பொய்யான பெருமை காமம் கோபம் மற்றும் ஜடப்பொருள்களை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகிறான். பொருளுரை. ஒருவன் புத்தியினால் தூய்மை அடையும் போது அவன் தன்னை சத்துவ குணத்தில் வைத்துக் கொள்கிறான்.
சத்துவ குணத்தில் வைத்துக் கொள்கிறான். இவ்வாறு அவன் மனதை கட்டுப்படுத்துவனாக ஆகி எப்பொழுதும் தியானத்தில் ஆழ்ந்துள்ளான். புல நுகர்ச்சி பொருள்களின் அவன் மற்றுதல் கொள்வதில்லை. மேலும் தனது செயலின் மீதான வெறுப்பு வெறுப்பிலிருந்து மத்தாஜி சரிங்களா? தப்பு அது மிஸ்டேக். விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபட்டுள்ளான். அத்தகு பற்றற்ற மனிதன் இயற்கையாகவே தனிமையான இடத்தில் வாழ விரும்புவான். தேவைக்கு அதிகமாக உண்ண மாட்டான். மேலும் தனது உடல் மற்றும் மனத்தின் செயல்களை கட்டுப்படுத்துவான். உடலை நான் என்று அவன் ஏற்காமல் இருப்பதால் அவனிடம் அகங்காரம் கிடையாது. பற்பல ஜட பொருள்களை ஏற்று தனது உடலை பலமாகவும் உண்டாகவும் வைத்துக் கொள்வதில் கூட அவனுக்கு விருப்பமில்லை. அவனது வாழ்க்கை உடலை சார்ந்து இல்லாததால் அவனிடம் பொய்யான பெருமையும் இல்லை. இறைவனின் கருணையால் தனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் எதையும் கொண்டும் அவன் திருப்தியுடன் உள்ளான். புலனின்பம் கிட்டாத நேரங்களில் அவன் ஒருபோதும் கோபம் கொள்வதில்லை. புலனின்ப பொருள்களை அடைவதற்காக அவன் முயற்சி செய்வதும் இல்லை. இவ்வாறாக அவன் அகங்காரத்திலிருந்து முழுமையாக விடுபடும் போது எல்லா ஜட விஷயங்களிலும் பற்றற்றவன் ஆகின்றான். இதுவே பிரம்மனை உணரும் நிலையாகும். இது பிரம்மபூத நிலை என்று அழைக்கப்படுகிறது. வாழ்வின் பௌதிக கருத்துக்களிலிருந்து விடுபடும் போது ஒருவன் அமைதி அடைகிறான், கிளர்ச்சியற்றவனாக ஆகிறான். இது பகவத்கீதையில் 2.7 விவரிக்கப்பட்டுள்ளது. அபூரியமானம் அச்சல பிரதிஷ்டம் சமுத்திரம் ஆபஹ பிரவிஷந்தி யத்வத் தத்வத் காமா யம் பிரவிஷந்தி சர்வே ச சாந்திம் ஆப்னோதி ந காமகாமி. நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன் மட்டுமே அமைதியை அட முடியும். இத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புபவன் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்ற பகவான், புத்தியின் மகனே, இந்த பக்குவத்தை அடைந்தவன் என்னது பகவானுக்கு வேண்டி செய்யறேன், பகவான் என்ன புரிஞ்சுட்டார். பிரம்மன் எனப்படும் ஞானத்தின் மிக உயர்ந்த நிலையினை, திவ்யமான பக்குவ நிலையை எவ்வாறு அடைய முடியும் என்பதை நான் தற்போது சுருக்கமாக கூறுகிறேன். இதனை என்னிடம் வந்து இப்ப பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல அந்த போறதுக்குள்ள என்ன தகுதி எல்லாம் வச்சுக்கலாம் இப்ப பகவான் சொல்றார். பரமபுருஷ பகவானுக்காக தனது கடமைகளை செய்வதில் ஈடுபட்டுள்ளவன் எவ்வாறு மிக உயர்ந்த பக்குவ நிலையை எளிமையாக அடைவது என்பதை அர்ஜுனனிடம் பகவான் விவரிக்கின்றார். தனது செயலின் பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு புருஷ திருப்திக்காக துறப்பதால் ஒருவன் பிரம்மன் எனப்படும் உன்னத நிலையை எளிமையாக அடைகிறான். நான் பண்றேங்கிற எண்ணம் இல்லாம நான் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு பண்றேன், அந்த மாதிரி எல்லா செயலுமே அந்த மாதிரி பண்ணும்போது வந்து அவன் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல வந்து விடுவான். இதுவே தன்னுணர்விற்கான வழிமுறையாகும். ஞானத்தின் உண்மையான பக்குவம் தூய்மையான கிருஷ்ண உணர்வு அடைவதில் தான் உள்ளது. அதுதான் தூய்மையான கிருஷ்ண உணர்வு. எல்லாம் பகவானை திருப்தி பண்றதுக்குதான். என்ன சர்வீட்டர் ஆஃப் தி லார்ட். நமக்கு வேண்டி பண்ணோம்னாக்க அது வேற விஷயங்கள் இப்படி பண்ணலாமே. அப்ப அதெல்லாம் இல்லாம நம்ம பகவானுக்கு வேண்டி பண்ணும்போது பகவானுக்கு நமக்கு உள்ள டீலிங் தான். வேற யாரை திருப்திப்படுத்துறோமோ இல்லையோ பகவானுக்கு. அப்ப அந்த பகவானுக்கு வேண்டி நம்ம சொல்லும்போதே அதுதான் கிருஷ்ண உணர்வுல நம்ம வந்து ஒரு ஆனந்தமும் நமக்கு கிடைக்கும். சர்விங் தி லார்ட். இது பின்வரும் பதங்களில் விளக்கப்படும். தனது புத்தியினால் தூய்மை அடைந்து உறுதியுடன் மனதை கட்டுப்படுத்தி புலனுணர்ச்சி பொருள்களை எல்லாம் துறந்து விருப்ப வெறுப்புகளிலிருந்து விடுபட்டு தனியிடத்தில் வாழ்ந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் சமத்துவம் வேணும். யாரோ வெறுப்பேத்துறா அப்படின்னா கோவம் வந்து, யாரோ நம்மளை புகழ்த்துறா ஆஹா புகழ்த்துறா உடனே நம்ம நெகிழ்ந்து அந்த மாதிரிலாம் வேண்டவே வேண்டாம். ஃபர்ஸ்ட் புலனுணர்ச்சி பொருள்களை துறக்கணும். அதுல எல்லாம் நமக்கு வந்து அட்ராக்ஷன் வேண்டாம். அது அட்ராக்ஷன் போகும்போது நம்ம வந்து ஆப்போசிட், இங்க பகவான் இருக்காரு, நம்ம பின்னாடி இப்படி நோக்கி போயிட்டு இருக்கோம். சோ அதெல்லாம் அங்க போகாம இந்த லெவல்ல இருக்குமா இங்கே மேல போகிறதுக்கு தான் பார்க்கணும். அதர் திங்ஸ் எல்லாம் will take us away from them. சோ விருப்பு வெறுப்புகளிலிருந்து விடுபடணும். தனியிடத்தில் வாழ்ந்து, ஏன் தனியிடம் சொல்லியிருக்கா, மோஸ்ட்லி என்ன ஆயிடும்னாக்கா நம்மளோட வே ஆஃப் திங்கிங் டிஃப்ரெண்டா இருக்கும். கூட இருக்கனோட அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப ரேர். அவனும் நம்மளுக்கு சரி சொல்லி அவனும் கூட சேர்ந்து பண்றதுல ரொம்ப ரேர். நார்மலி வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அண்ட் அப்புறம் வேற என்ன இருக்குன்னாக்கா, இது தனி இடத்தில் அப்புறம் தனித்து வாழ பழகணுங்க. வேற யாராவது இருந்தனா கூட இது அன்னெசரி டாக் காசிப்லாம் உண்டு. எது வேணுமோ அது இல்லாம வேறதான் பேசிடுவோம். அதனாலேயே நம்ம வந்து தனித்து இருக்க பழகணும். தனி இடத்தில் வாழ்ந்து குறைவாக உண்டு
உடல் மனம் மற்றும் பேச்சினை கட்டுப்படுத்தி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்து பற்றுதலின்றி அகங்காரம், பொய்யான வலிமை, அகங்காரம்னா நான் அந்த உணர்வு இருக்கும். யாராவது நம்மளை கூப்பிட்டா திரும்பி பார்க்கணும், அது கூட தெரியாம பரபிரம் மாதிரிலாம் உட்கார முடியாது. அவசியத்துக்கு நம்ம அகங்காரம் இருக்கணும். பட் பாக்கி எல்லாத்துக்கும் நம்ம வந்து நான் இருக்கேன்லாம் நினைக்க கூடாது. பொய்யான வலிமை, பொய்யான பெருமை, காமம், கோபம் மற்றும் ஜட பொருள்களை ஏற்பதிலிருந்து விடுபட்டு உரிமை உணர்வின்றி, ஏன்னா அதுதான் உரிமை, நம்ம வந்து அதுதான் விட்டு வைக்கணும். என்னுடையதுல இருந்து ஆரம்பிக்கிறது நம்மளோட எல்லாமே. வீடா இருக்கட்டும், மனைவி வந்து வீடு, மனைவி, மக்கள், அதுல இருந்து ஆரம்பிக்கிறது என்னுடையதுன்னு. அதுக்கு நம்ம இல்லைன்னு வைக்க முடியுமா? அப்படி இல்லை. மைண்ட் ஒன்லி ஒரு சர்டன் லெவலுக்கு தான் நம்ம வந்து அவள் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும். பாக்கியெல்லாம் பகவான் பார்த்துக்கிறோம். நம்ம வந்து எல்லாரும் அந்த ஜேர்னில அப்படியே வண்டியில ஏறி இருப்போம், அப்படியே போயிட்டே இருக்கும். எல்லாரும் நம்ம ஏதோ ஒரு குடும்பத்துல பிறந்து அம்மா அப்பா தான் எல்லாமே நினைச்சது. இங்க வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா அவளாம் இறந்து போய் எங்கேயோ போயாச்சு. நம்ம இப்ப மாட்டின்னு இங்க உட்காந்து. இதுக்கப்புறம் நமக்கு வந்து பேக்கேஜஸ் எல்லாம் இருக்கு. அப்புறம் யார் இதுல முன்னாடி போற பின்னாடி போற தெரியாது. ஸோ இட்ஸ் ஆல் லைக் அ ட்ரெயின் ஜர்னி மட்டும் நினைச்சுக்கணும். சோ இதை வந்து ஜாஸ்தி பற்றெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியம். உரிமை உணர்வின்றி அமைதியாக இருக்கும் மனிதன் தன்னுணர்வின் நிலைக்கு நிச்சயமாக உயர்த்தப்படுகின்றான். அந்த மாதிரி வர்றது ரொம்ப டிஃபிகல்ட் தான். பட் அதுவும் செகண்ட் லெவல் எல்லாம் முடியாது. 5th 6th லெவலே நம்மளுக்கு கஷ்டம், யாருக்குமே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்க இருக்க இந்த மாதிரி இடத்துலயே இருக்க மாட்டானே, என்னைக்கோ போய் சேர்ந்துருப்போம் நம்ம. பிரபுபாதோட அந்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணன். ஒருவன் புத்தியினால் தூய்மை அடையும் போது அவன் தன்னை சத்தியகுணத்தில் வைத்துக் கொள்கிறான். சத்துவகுணத்தால் தான் வந்து தூய்மை அடைய முடியும். இவ்வாறு அவன் மனதை கட்டுப்படுத்துபவனாக ஆகி எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்துள்ளான். மனசுதான் கட்டுப்படுத்தும். புலன்கள் கட்டுப்படுத்தாச்சு. ஓகே, புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அப்புறம் என்னது மனசால பாய். அப்ப அந்த மனசையும் கட்டுப்படுத்தணும். செகண்ட் அதுதான். எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்துள்ளான். புலனுணர்ச்சி பொருள்களில் அவன் பற்றுதல் கொள்வதில்லை. மேலும் தனது செயலின் மீதான விருப்பு வெறுப்புகளிலிருந்தும் விடுபட்டுள்ளான். இன்னும் பிடிக்கும் பிடிக்காம அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. அத்தகைய பற்றற்ற மனிதன் இயற்கையாகவே தனிமையான இடத்தில் வாழ விரும்புவான். உனக்கு யாரும் வேண்டா தோணும். ஐ வுட் லைக் டு பி அலோன். சங்கமே விட என்ன பேசுறது, வாழ்க்கையில என்ன பேசுறது, ஒண்ணு காமன் டாபிக் இருக்காது. அதுல ஒண்ணு விருப்பம் இல்லையா, அந்த மாதிரி டாபிக்ல பேசுறதுக்கு விருப்பம் இருக்காது. அந்த மாதிரி சோ வந்து எப்பவுமே தனியா இருக்கிறதுக்கு விருப்பம் வரணும். ஆனா தனியா இருக்கேன்னு சொல்லிட்டு அது வேற விஷயம் இருக்கு. சம் பீப்புள் இன்ட்ரோவர்ட், பேச மாட்டா எல்லாட்டையும். கொஞ்சம் ஒரு ஷை நேச்சர் இருக்கும். யார்ட்டையும் வந்து என்னத்து பேசுறது அப்படின்னு அதை அவளை ஞானின்னு சொல்ல முடியாது. அது வேற கேட்டகரி. இது வந்து இயற்கை. ஆனா அப்புறம் என்னது, வயட்டா இருந்து தனியா இருந்து பகவானிடத்தில் மனத்தை லைத்து. அந்த மாதிரி தேவைக்கு அதிகமாக உண்ண மாட்டான். மேலும் அவன் தனது உடல் மற்றும் மனதின் செயல்களை கட்டுப்படுத்துவான். உடலே நான் என்று அவன் ஏற்காமல் இருப்பதால் நம்ம எல்லாம் என்ன அந்த ஸ்டேஜ்க்கே வரலையே. உடல் தான் இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் உடல் தான் இருக்கும். கொஞ்சம் எங்க ஸ்கிராட்ச் கொஞ்சம் ஏதோ சூடுபட்டு அப்பா கையை சுட்டுடுத்தே அப்படின்னு வேணுமோ நினைவு வருது. நான் லேப்ல வருது ஒரு லேடி, நான் ஹவுஸ்ஹோல்ட் லேடி, முக்கா குழந்தைலாம் இருக்கா. வந்து பிளட் எடுக்கிறதுக்கு நான் அட்மின் தரேன். நான் பிளட் எடுக்கலாம் இல்லை, பட் நான் அட்மின் எல்லாரையும் மேனேஜ் பண்றதுல. இப்ப ரொம்ப அட்டகாசம் பண்றவங்க என்னாச்சு, ஏதாவது அவளையெல்லாம் கொஞ்சம் பேசி சமாதானம். என்னாச்சு, பிளட் தானே எடுக்கிறா, உயிரை எடுக்கலையே, ஏதோ 2 டிராப் எடுக்க போறேன், அதுக்கு எந்த இப்படி கத்துறேன்னு. ரொம்ப பயமா இருக்கு. குழந்தைகளை எல்லாம் பெற்றுட இல்லையா, அப்பெல்லாம் வலி தெரியலையா அவனுக்கு? அப்படி இல்ல அப்பெல்லாம் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தா. அப்படி கத்தி ஃபுல் லேபுக்குள்ள கொண்டு வர அப்படிலாம் நிறுத்தி. சில பேருக்கு வந்து ரொம்ப தாங்கவே முடியாது. எல்லாம் ரொம்ப இது பண்ணி என்ன சொல்வா, அதுக்கு பயோஸ்பிக் அந்த மாதிரி வந்து பயோபிக்கா என்ன சொல்வா, அந்த மாதிரி எல்லாம் புதுசா பூதமா நினைச்சு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பீப்புள் இருக்கு. ஓகே, எறும்பு கடிக்கிறவங்க ஒரு ஊசி குத்தணும், பிளட் எடுக்க போறான். அப்படி அர்ப்பணம் பண்ணான். ஏன்னா உடலுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். என்ன அவன் என்னது யாரு ஞானி. உடலே நான் என்று அவன் ஏற்காமல் இருப்பதால் அவனிடம் அகங்காரம் கிடையாது. பற்பல ஜட பொருள்களை ஏற்று தனது உடலை பலமாகவும் குண்டாகவும் வைத்துக் கொள்வதில் கூட அவனுக்கு விருப்பம் இல்லை. ஒண்ணுத்துக்கு அவன் பலசாலியா இருக்கணும், அதனால நான் ஜிம்முக்கு போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். ஒண்ணுத்துக்கும் அவனுக்கு போதரை இல்லை. குண்டாகும், நல்லா கொல்லியா இருக்கேன், நிறைய சாப்பிடணும், நல்ல ஒரு புஷ்டியா இருக்கும், அதெல்லாம் அவனுக்கு எல்லாம் விருப்பமே கிடையாது. அவனது வாழ்க்கை உடலை சார்ந்தது இல்லாததால் அவனிடம் பொய்யான பெருமையும் இல்லை. இறைவனின் கருணையால் தனக்கு அளிக்கப்பட்டிருக்கும் எதை கொண்டும் அவன் திருப்தியுடன் உள்ளான். ஆஸ்பயர் மோர், இன்னும் வேணுங்கிற இது இல்லவே இல்லை. இது ஆல்வேஸ் ஹாப்பி வித் himself.
புலனின்பம் கிட்டாத நேரங்களில் அவன் ஒருபோதும் கோபம் கொள்வதில்லை. நேச்சுரலி புலனின்பத்துக்கு நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனாலதான் இன்னும் வேணும்னு சொல்லி ஆசை வளரும். அது இன்னும் வேணும் வரும்போது என்னது, அந்த ஆசையை திருப்திப்படுத்தும் போது என்ன ஆகும், ஒரு நாளைக்கு அது ஒரு விஷயத்தின் பாயிண்ட் வந்துடும். திருப்திப்படுத்த முடியாத நிலைமை வந்தோன்னு கோபம் வரும். என்ன எதிர்பார்ப்பு அது மீட் ஆகலைன்னா கோபம். அதான் அந்த ஸ்லோகம் இருக்கேன், அது நம்பர்லாம் மறந்து போயிருக்கு. காமாத் குரோதோபிஜாயத்தே அப்படின்னு ஒரு இது வரும். 2 ஸ்லோகம் சேர்ந்து அது கடைசியில இருந்து வீழ்ச்சி அடைகிறான். அதுதான். சோ வந்து ஃபர்ஸ்ட் புலனின்பம் கிட்டாத நேரங்களில் அவன் ஒருபோதும் கோபம் கொள்வதில்லை. புலனின்ப பொருள்களை அடைவதற்காக அவன் முயற்சியும் செய்வதில்லை. இவ்வாறாக அவன் அகங்காரத்திலிருந்து முழுமையாக விடுபடும் போது எல்லா ஜட விஷயங்களிலும் பற்றற்றவன் ஆகின்றான். மெயினா தான் 15 சாப்டர் எவ்வளவு டைம் படிச்சோம், ஒரு மாசத்துல 30 டைம் படிச்சிருக்கோம். அந்த இது என்ன, அந்த ஆயுதத்தை வச்சு கட் பண்ணமா அந்த மரத்தை பற்றற்ற உள்ள அந்த ஆயுதத்தை வச்சு கட் பண்ணணும். டிட்டாச்மெண்ட் இல்ல மாதாஜி, ஆயுதத்தை வச்சு கட் பண்ணணும். பற்றற்ற உள்ள அந்த ஆயுதத்தை வச்சு கட் பண்ணணும். டிட்டாச்மெண்ட். இதுவே பிரம்மனை உணரும் நிலையாகும். இது பிரம்மபூத நிலை. பிரம்மனை உணர்ற நிலையில இருந்து இந்த மாதிரி வேற ஒண்ணும் நமக்கு தெரியாது. இட் டசன்ட் மேட்டர் அப்படின்னா என்னது, அப்பயே உட்கார்ந்துக்கல அவன் ஒன்னும் இந்த தொடச்சு விட்டு நடப்பாளே சில பேர், அந்த மாதிரி அவனும் பகவான் ஒருத்தர் லைச்சல். அப்ப அதுதான் பிரம்மபூதா ஸ்டேஜ் என்று அழைக்கப்படுகின்றது. வாழ்வின் பௌதிக கருத்துக்களில் இருந்து விடுபடும் போது ஒருவன் அமைதியாகிறான். ஒன்னும் எதிர்பார்ப்பு இருக்காது. ஸோ அவன் இன்னொரு ஆஸ்பெக்ட் அவன் வந்து அது இப்படி ஒரு வெப்ராலும் சொல்வாள், என்ன அப்பா இன்னும் வேணும் அந்த உள்ள இந்த மாதிரி சாதமா இருக்கும். கிளர்ச்சி எல்லாம் இருக்காது. அந்த கிளர்ச்சி அற்றவனாக ஆகின்ற இது பகவத்கீதை 2.70 கொடுத்திருக்கு. ஓகே. நதிகள் கடலில் வந்து கலந்தாலும் கடல் மாறுவதில்லை. அதோட அந்த உப்போடு இது அப்படியே இருக்கும். அதோட கலர் அப்படியே இருக்கும். எல்லாம் சேமா இருக்கும். அது கடல் மாறுவதில்லை. அதுபோல தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்பட்டவன் மட்டுமே அமைதியை அடையப்படும். தடையின்றி வரும் ஆசைகளால் பாதிக்கப்படாதவன், அதான் படாதவன் மட்டுமே அமைதியை அடைய முடியும். இத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவன் அல்ல. யார் படிக்கணும் மாதாஜி? நெக்ஸ்ட் நான் படிக்கணும். நீங்க தான். ஓகே, படி. இல்ல நீங்க இல்ல மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, புஷ்பா மாதாஜி படிக்கணும். அப்பதான் உங்களுக்கு டர்ன் படிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 54 பிரம்மபூத பிரசன்யாத்மா ந சோர்ச்சதி ந காங்ஷதி க்ஷம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். பிரம்மபூத பூர்ணத்துடன் ஒன்றிணைந்து பிரசன்ன ஆத்மா இன்பம் நிறைந்தது என்ன என்றும் இல்லை. சோஷதி கவலைப்படுவது என்ன என்றும் இல்லை. காங்ஷதி விருப்பப்படுவது. சமநோக்குடன் சர்வேஷு எல்லாம் பூதேஷு உயிர் வாழ்களிடம் மத் பக்தி எனது பக்தி தொண்டை லபதை அடைகிறான். பரமம் தெய்வீகமான மொழிபெயர்ப்பு. இவ்வாறு தெய்வீக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரமனை உணர்ந்து இன்ப நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயர் வழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். அதற்கு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். பொருளுரை. பூர்ணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலை அடைவதே அருவவாதிகளின் இலட்சியமாகும். ஆனால் உருவவாதிகளின் தூய பக்தர்கள் பொறுத்தவரை அந்நிலையிலிருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவது லட்சியம். அதாவது பரமபுருஷரின் தூய பக்தி தொண்டில் ஈடுபடுவன் ஏற்கனவே முக்தியின் தளத்தில் உள்ளான். அதாவது பூர்ணத்துடன் ஒருங்கிணைந்து பிரம்ம பூத நிலை உள்ளான். பரமனுடன் அவன் இணையாமல் ஒருவனால் அவருக்கு தொண்டாற்ற முடியாது. பூர்ணத்துடன் கருத்துப்படி தொண்டு செய்பவனுக்கும் தொண்டை பெறுவனுக்குமாய் இடையில் வேறுபாடு கிடையாது. இருப்பினும் உயர்ந்த ஆன்மீக நிலையில் வேறுபாடு இருக்கத்தான் செய்கின்றது. பௌதிகமான வாழ்வில் ஒருவன் புலனுணர்ச்சிக்காக செயலாற்றும் போது அதில் துன்பம் உண்டு. ஆனால் பூர்ண ஒளியில் ஒருவன் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் போது அதில் துன்பம் கிடையாது. கிருஷ்ண உணர்வுள்ள பக்தனுக்கு கவலைப்படுவதற்கோ விருப்பப்படுவதற்கோ எதுவும் இல்லை. கடவுள் முழுமையானவர் என்பதால்
அவரது தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் உயிர்வாழிகளும் தன்னில் முழுமையாக ஆக்கின்றான். அழுக்கான தண்ணீர் ஏதுமின்றி முழுமையாக தூய்மை செய்யப்பட்ட ஒரு நதியை போன்றவன் அவன். அந்த தூய பக்தனுக்கு கிருஷ்ணரை தவிர வேறு சிந்தனைகள் ஏதும் இல்லாதால் அவன் இயற்கையாகவே எப்பொழுதும் இன்பம் நிறைவாக உள்ளான். அவன் ஜட நஷ்டத்திற்காக வருந்துவதில்லை, லாபத்திற்காக இயங்குவதும் இல்லை. ஏனெனில் பகவானின் தொண்டில் அவன் நிறைந்தவனாக உள்ளான். அவன் ஜட நஷ்டத்திற்காக வருந்துவதில்லை, லாபத்திற்காக இயங்குவதும் இல்லை. ஏனெனில் பகவானின் தொண்டில் அவன் நிறைந்திருக்கிறான். ஒவ்வொரு உயிர் வழியும் பரம புருஷனின் மிகச்சிறந்த அம்சம் என்பதையும் அதனால் அவரது நித்திய சேவகன் என்பதையும் அவன் அறிந்திருப்பதால் ஜட இன்பத்திற்காக விருப்பம் அவனிடம் இல்லை. ஜட ஒளிகள் சிலரை உயர்ந்தவர்களாகவும் சிலரை தாழ்ந்தவர்களாகவும் அவன் காண்பதில்லை. உயர்வு தாழ்வு எல்லாம் நிலையற்றவை. நிலையற்ற தோற்றங்களுடன் மறைவுகளுடன் ஒரு பக்தனுக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லை. அவனுக்கு கல்லும் பொன்னும் ஒரே மதிப்புடையவை. இந்த பிரம்மபோத நிலை தூய பக்தினால் மிகவும் எளிதாக அடையப்படுகின்றது. வாழ்வின் இத்தகைய நிலையில் பரபிரம்மனுடைய ஐக்கியமாகி தனது தனித்தன்மையை அழித்துக் கொள்வது என்னும் சிந்தனை நரகத்தனமாக ஆகின்றது. சர்வலோகத்தையும் அடையும் சிந்தனையும் வெறும் மாய கற்பனையாகவும் ஆகின்றது. புலன்களோ பற்கள் பிடுங்கின பாம்புகளை போன்றவை. பற்கள் பிடுங்கப்பட்ட பாம்பினிடம் பயம் இல்லாத போல புலன்கள் தாமாகவே கட்டுப்படுத்தும் போது அவரிடம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஜடத்தால் பீடிக்கப்பட்ட மனிதனுக்கு இந்த உலகம் மயமானதாகும். ஆனால் பக்தனுக்கோ இந்த முழு உலகமும் ஆன்மீக உலகமான வைகுண்டத்தை போன்றதாகும். பக்தனை பொறுத்தவரையில் இந்த ஜட உலகில் மிகவும் உயர்ந்த நபரும் ஒரு சிறு எறும்பை போல துச்சமானவரே. இத்தகைய நிலையினை இந்த யுகத்தில் தூய பக்தி தொண்டை பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்யரின் கருணையினால் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக என்ன பண்றான்? பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். full bliss, will be totally at peace. அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர் வாழ்களிடமும் அவனுக்கு சமநோக்கு கொள்கிறான். பண்டிதாக சமதர்ஷினா அந்த ஸ்லோகம் நமக்கு என்ன வரும். சோ அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு வேற ஒன்னும் ஆசையும் இருக்காது, அவனுக்கு இருக்காது. பட் இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி ஆல்சோ. அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அப்புறம் பூர்ணத்துடன் ஒன்றாக இணையும் பிரம்மபூத நிலையை அடைவதே அருவவாதிகளின் லட்சம். அருவவாதிகளுக்கு அதுதான் இலக்கு. அவளுக்கு மெயினா பகவான் தான், அதான் பகவான் நினைக்கிறான், அது பகவான் தான். அதனால அவ அதோட பகவானோட ஐக்கியமாயிட்டு தட் இஸ் த எண்ட் ஆஃப் இட் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களோட லட்சியமே தான். ஆனால் உருவவாதிகள் அந்த தூய பக்தர்களை நமக்கெல்லாம் என்னது அதெல்லாம் கிடையாது. நம்ம சர்வ் பண்ணணும். யூஆர் ஆல் த சர்வீட்டர். பகவான் கூட இணையறது இல்லை, நமக்கு பொருட்டே கிடையாது. மோட்சமானமா எல்லாம் கேட்டோம்னா இல்ல, அங்க போனாலும் நான் ஐ வாண்ட் டு சர்வ் யூ, அதுதான் நம்மளுடைய எண்ணமா இருக்கு. பொறுத்தவரை அந்நிலையிலிருந்து மேலும் முன்னோக்கி சென்று தூய பக்தி தொண்டு ஈடுபடுவதே அவனோட லட்சியமா இருக்கும். யாருக்கு? உருவவாதிகள். அதாவது பரமபுருஷன் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் ஏற்கனவே முக்தியின் தளத்தில் தான் உள்ளான். அதாவது பூர்ணத்துடன் ஒருங்கிணைந்த பிரம்மபூத்த நிலையில் உள்ளான். அந்த நிலையில் தான் இருக்கான். பரமனுடன் அவ்வாறு இணையாமல் ஒருவனால் அவருக்கு தொண்டாற்ற முடியாது. பூர்ணத்தின் கருத்துப்படி தொண்டு செய்பவனுக்கும் தொண்டை பெறுபவனுக்கும் இடையில் வேறுபாடு கிடையாது. இருப்பினும் உயர்ந்த ஆன்மீக நிலையில் வேறுபாடு இருக்கத்தான் செய்கின்றது. உயர்ந்த ஆன்மீக நிலை தான் அதனாலதான் பிரம்மன், பரமாத்மா, பகவான் அந்த நிலையில கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். பௌதிகமயமான வாழ்வில் ஒருவன் புலனுகர்ச்சிக்காக செயலாற்றும் போது அதில் துன்பம் உண்டு. அவன் என்னது புலனுகர்ச்சி, அவன் புலனுக்கு திருப்திப்படுத்தும் பண்ணும்போது அதுல ஒரு துன்பம் இருக்கு. ஆனால் பூர்ண உலகில் ஒருவன் தூய பக்தி தொண்டு ஈடுபட்டிருக்கும் போது அதில் துன்பம் கிடையாது. எல்லாம் பகவான் திருப்திக்கு வேண்டிய வச்சிருக்கும் போது அது துன்பம் வராது. கிருஷ்ண உணர்வில் உள்ள பக்தனுக்கு கவலைப்படுவதற்கோ விருப்பப்படுவதற்கோ எதுவுமே இல்லை. அவன் கவலைப்படுறதுக்கு என்ன ஒண்ணுமே இல்லைன்னா இஸ் டோட்டலி ட்ரஸ்டிங் த லார்ட். அவனுக்கு கவலையே இருக்காது. அண்ட் அப்புறம் என்ன வேற என்ன கொடுக்க விருப்பமும் இல்லை. ஒன்லி பகவானை சேவ் பண்ணணும், அந்த ஒரு விருப்பம் இருக்குமே தவிர பௌதிகம் பந்தமா அவனுக்கு ஒரு விருப்பமும் இருக்காது. கடவுள் முழுமையானவர் என்பதால் அவரது தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் உயிர் வாழியும் தன்னில் முழுமையானவனாக ஆகின்றான்.
அழுக்கான தண்ணீர் ஏதுமின்றி முழுமையாக தூய்மை செய்யப்பட்ட ஒரு நதியை போன்றவன் அவன். அந்த தூய பக்தனுக்கு கிருஷ்ணரை தவிர வேறு சிந்தனைகள் ஏதும் இல்லாததால் அவன் இயற்கையாகவே எப்பொழுதும் இன்பம் நிறைந்தவனாக உள்ளான். அவன் ஜட நஷ்டத்திற்காக வருந்துவதில்லை. ஏதோ நஷ்டம் எடுத்து ஏதோ இழப்பா எடுத்தினாலும் அவன் வருந்ததும் இல்லை. வெறும் நல்லது நடந்ததுனாலும் ஊகம் சொல்லிட்டு பெரிய பாராட்டி சமத்துவத்துல இருப்பான். எல்லாமே வந்து ஈக்குவலா நினைச்சுப்பான். அவன் ஜட நஷ்டத்திற்காக வருந்துவதில்லை, லாபத்திற்காக ஏங்குவதும் இல்லை. ஏனெனில் பகவானின் தொண்டில் அவன் நிறைந்திருக்கின்றான். ஒவ்வொரு உயிர் வாழியும் பரமபுருஷன் மிகச்சிறிய அம்சம் என்பதையும் அதனால் அவரது நித்திய சேவகன் என்பதையும் அவன் ஒருபோதும் மறக்கவில்லை. அறிந்திருப்பதால் ஜட இன்பத்திற்கான விருப்பம் அவனிடம் இல்லை. பிகாஸ் மை மெயின் மோட்டிவ் என்னோட யார் என்ன வந்து அவளுக்கு வந்து சேவை பண்ணணும். என்னோட லட்சியமே அதுதான். நம்ம வந்து இமிடியேட்டா ஹனுமான் தான் நினைச்சு பார்க்கணும். ஹனுமான் அப்படிதானே இருந்தார் இல்லையா? பெரிய பலசாலி தான். அவருக்கே அவரோட என்ன பலம் இருக்குன்னு தெரியாது. பட் நல்லதுதான். அவர் வந்து சர்விங், ஒன்லி தட் மென்டாலிட்டி. ராமருக்கு நான் சேவகனா இருக்கணும் அப்படின்னு. சோ அவனிடம் அந்த மாதிரி இன்பம் அறிந்திருந்தால் ஜட இன்பத்திற்கான விருப்பம் அவன்கிட்ட வேற ஒண்ணுமே இருக்காது. ஜட உலகில் சிலரை உயர்ந்தவர்களாகவும் சிலரை தாழ்ந்தவர்களாகவும் அவன் காண்பதில்லை. எல்லாரும் சமத்துவமா பார்க்கணும். உயர்வு தாழ்வுகள் எல்லாம் நிலையற்ற தோற்றங்களுடன் மறைவுகளுடனும் ஒரு பக்தனுக்கு ஆக வேண்டியது எதுவும் இல்லை. அவனுக்கு கல்லும் பொண்ணும் ஒரே மாதிரி. அப்போ யாரும் உயர்ந்தவா தாழ்ந்தவா மேட்டர். ஆனா அவருக்குள்ள ஆத்மா அவன் கவனிக்கிறான். எல்லாரும் அவனுக்கு ஈக்குவல். இந்த பிரம்மபூத நிலை தூய பக்தனால் மிகவும் எளிதாக அடையப்படுகிறது. வாழ்வின் இத்தகைய நிலையில் பரபிரம்மனுடன் ஐக்கியமாகி தனது தனித்தன்மையை அழித்துக் கொள்வது என்னும் சிந்தனை நரகத்தனம். அது யாரு அத்வைத்திக் கொள்வது வந்து பகவானுடைய இணைந்து அந்த மாதிரி இடத்துல எப்படி அந்த மாதிரி ஒரு சிந்தனை நரகத்தனமாக ஆகிறது. சொர்க்கலோகத்தை அடையும் சிந்தனை வெறும் மாய கற்பனையாக ஆகின்றது. நமக்கெல்லாம் அப்படி இல்லையா? கரெக்டா சொல்லியிருக்காளே, பூலோக விருந்தாவன் இருக்கு, அங்க பகவான் இருக்கார், அங்க போயிட்டு நம்ம சேவை புரியணும் அப்படிதான் சொல்லியிருக்கா. நம்ம ஐக்கியம்லாம் ஆகிறது கிடையாது. நம்மளும் பகவான் ஒன்றை இணைந்து அந்த மாதிரி எல்லாம் ஆகிறது கிடையாது. We don't believe that. சிந்தனை வெறும் மாய கற்பனையாகவும் ஆகின்றது அவளுக்கு. புலன்களோ பற்கள் பிடுங்கின பாம்பு, புலன்களை வந்து பற்கள் பிடுங்கிய பாம்புகளே போன்றவை. பற்கள் பிடுங்கிய பாம்பிடம் பயம் இல்லாததை போல புலன்கள் தாமாகவே கட்டுப்படுத்தப்படும் போது அவற்றிடமும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நமக்குதான். இதெல்லாம் நமக்கு வந்து புலன்களை அந்த அவளோட எப்படி பாதை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு எல்லா கான்சென்ட்ரேஷனோட உட்காந்து அதான் அர்ஜுன் ஐயோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உடலே இருக்கிற நமக்கு வந்து இது ரொம்ப கஷ்டம். நான் காற்றை கூட வேணா நிறுத்திடுறேன். ஆனா இந்த மாதிரி மனசை நிறுத்தி இந்த மாதிரி நான் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒரு பழக்கம் பட்டும் அண்ட் இது என்னது பற்றற்று இருக்கும்போது அது பிராக்டிஸ்ல வரும்னு சொன்னார் பகவான். ஆனா நம்மளோட வந்து ஈஸி பாத். உனக்கு எந்த சாப்பிடணும்னு சொல்றத சாப்பிடலாமே. ஆனா பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடு. அவ்வளவு அப்கோர்ஸ் ஆனியன் கார்லிக் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி. பட் பாக்கி அது ஆனியன் கார்லிக்ல தவிர பாக்கி எவ்வளவு ஐட்டம் இருக்கு யூ கேன் மேக். சோ நானும் ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும், பகவானுக்கு சேவை. ஃபர்ஸ்ட் சேவகம். நம்ம வந்து பகவானுக்கு சேவை புரியணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், சாப்பிடலாம். பகவானுக்கு ஆஃபர் பண்ணி போட்டுக்கலாம். பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எப்போ ஹெல்ப் பண்ணுமா பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அதுதான் நமக்கு சொல்லி முக்கியம். சோ இந்த சேவை செயல் அந்த சேவகனா இருக்கிறவங்க என்னைக்குமே வந்து பகவான் கூட ஈக்குவலா நினைக்க மாட்டாங்க. அதான் இப்ப சொல்லுவேன், இந்த சர்வெண்ட். நம்ம வீட்டுல யாராவது சர்வெண்ட் இருந்தா கூட அவன் வந்து ரொம்ப வருஷமா ஒரு வேலை பண்ணாலும் அவன் வந்து நம்ம கூட உட்காந்துட்டு அந்த வேலை பண்ண மாட்டான். இல் ஆல்வேஸ் சிட் டவுன். ஹனுமான் சேவகன் தான். ஆனா அவர் என்ன கடவுள் இல்லையா? அவரும் பெரிய அவரையும் பூஜிக்கதான் செய்யறாங்க. ஆனா எங்க இடம் கால்வடியில தான். ஸ்ரீராமனோட கால்வடியில உட்காந்து. சோ நம்ம வந்து அந்த மாதிரி ஹம்பிள் ஸ்டேஜ்ல இருப்போம். ஜடத்தால் பிடிக்கப்பட்ட மனிதனுக்கு இந்த உலகம் துன்பமயமானதாகும். ஜட உலகத்துல ஜட பொருள்ல ஆசை வச்சுன்னா அதெல்லாம் துன்பத்துலதான் ஒன்றுச்சு. ஆனால் பக்தனுக்கு இந்த முழு உலகமும் ஆன்மீக உலகமாக வைகுண்டத்தை போன்றதாகும். பக்தனை பொறுத்தவரையில் இந்த ஜட உலகில் உள்ள மிக உயர்ந்த நபரும் ஒரு சிறு எறும்பை போல துச்சமானவரே. மனிதர்களுக்கெல்லாம் அவ்வளவுதான் பெரிய பொசிஷன், பெரிய இது ஓகே. எப்படி எனக்கு கடவுள் தான் பெரியவன், அவனை விட வேற ஒருத்த பெரியவன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவளுக்கெல்லாம் பெரிய ஒரு என்ன ஒரு சிறு எறும்பை போல துச்சமானவரே அப்படின்னு நினைக்கணும். இத்தகைய நிலையினை இந்த யுகத்தில் தூய பக்தி தொண்டை பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்யரின் கருணையால் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. போயிட்டு எனக்கு ஓகே. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாத்தி பண்ணி பக்தியா மாபவி ஜானாதி யாவன்ய சாஸ்மி சத்தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத்தனந்தரம்.
பக்தியா தூய பக்தி தொண்டினால் மாம் என்னை அபிஜானாதி அறிந்து கொள்ள முடியும். யாவான் முடிந்தவரை அஸ்மி நான் இருப்பது போலவே தத்தத்வ உண்மையில் தத அதன் பின்னர் மாம் என்னை தத்தத்வத உண்மையில் ஞாத்வா அறிந்து விஷதே நுழைகின்றான் தத் அனந்தரம் அதன் பின்னர். மொழிபெயர் பக்தி தொண்டால் மட்டும் என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். பொருளுரை. பரம புருஷ பகவானான கிருஷ்ணரது அவர் சொந்த விரிவுகளையும் மனக்கற்பனைகளையும் அப்பக்தர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்பொழுதும் மறைந்தே இருக்கும். பகவத்கீதையில் ஏற்கனவே 7.25 எனவே கூறப்பட்டுள்ளது போல நரகமபுர் பிரகாஷ ஸ்வரஸ்ய எவர் எல்லோரும் வெளிப்படுவதில்லை. எவரும் ஏற்றறிவினாலோ அனக்கற்பையினாலோ கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ண உணர்விலும் பக்தி தொண்டிலும் உண்மையாக ஈடுபட்டிருப்பவன் மட்டுமே கிருஷ்ணர் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பல்கலைக்கழகத்தின் பட்டங்களை உதவாதவை. கிருஷ்ண விஞ்ஞானத்தில் பூரண அறிவுடையவன் கிருஷ்ணரின் இருப்பிடமான ஆன்மீக திருநாட்டிற்குள் நுழைவதற்கான தகுதியை அடைகின்றான். பிரம்மனாக ஆவது என்றால் தனது அடையாளத்தை இழந்து விடுவது என்பது பொருள் அல்ல. அங்கும் பக்தி தொண்டு இருக்கின்றது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன் பக்த தொண்டின் பிழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். இத்தகு ஞானம் முக்திக்கு பிறகு அழிவுறுவதில்லை. ஜடவாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுபடுவதை உள்ளடக்கிய பக்தி முறிப்பின் முக்தி இருப்பினும் அத்தகு வேறுபாடுகளும் தனித்தன்மையும் ஆன்மீக வாழ்வில் உள்ளன. ஆனால் தூய கிருஷ்ண உணர்வுடன் உள்ளன. விஷதே எண்ணில் நுழைகின்றான் என்னும் சொல் அருவ பிரம்மனுடன் ஒன்றை கலப்பது என்னும் அருவவாதிகளின் கொள்கையினை ஆதரிப்பதாக தவறாக எண்ணிவிடக்கூடாது. விஷதே என்றால் ஒருவன் தனது தனித்தன்மையுடன் பரமபுருஷனின் திருநாட்டிற்கு நுழைய முடியும் என்று பொருள். பரமபுருஷனின் உறவில் ஈடுபட்டவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக பச்சை நிற பறவை ஒன்று பச்சை நிற மரத்திற்குள் நுழைந்தால் அது அந்த மரத்துடன் ஒன்றாக ஆவதற்கல்ல, மாறாக அம்மரத்தின் பழங்களை சுவைப்பதற்காகவே பொதுவாக ஆறுகள் கடலில் கலந்து ஒன்றாகி விடுவதை அருவவாதிகள் உதாரணமாக கொடுக்கின்றன. அருவவாதிகளுக்கு வேண்டுமானால் அது இந்த இதயத்தின் இருப்பிடமாக தோன்றும். ஆனால் உருவவாதியோ கடலில் இருக்கும் மீனை போன்று தனது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கின்றான். கடலின் ஆழத்திற்கு சென்று பார்த்தால் பல்வேறு உயிர்வாழிகளை காண முடியும். கடலின் மேற்பரப்பை அறிந்திருந்தால் மட்டும் போதாது. கடலின் ஆழத்தில் வசிக்கும் நீர்வாழிகளை பற்றிய முழு அறிவு வேண்டும். தனது தூய பக்தி தொண்டினால் பக்தன் தம புருஷன் தெய்வீக குணங்களையும் வைபவங்களையும் உண்மையில் புரிந்து கொள்ள முடியும். 11ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டபடி பக்தி தொண்டில் மட்டுமே அவனை அறிய முடியும். அதுவே இங்கு உறுதி செய்யப்படுகிறது. பரமபுருஷ பக்தி தொண்டில் புரிந்து கொண்ட ஒரு நாட்டுக்குள் ஒருவன் நுழைய முடியும். ஜட கருத்துக்கள் இருந்து விடுதலை பெற்ற பிறகு, பிரம்மபூத நிலை அடையப்பட்ட பிறகு பகவானை பற்றி கேட்பதால் ஒருவன் பக்தி தொண்டை தொடங்குகின்றான். முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கும் பொழுது பிரம்மபூத நிலை தானாகவே வளர்ச்சி அடைகின்றது. பௌதீக களங்கங்கள் புலனின்பத்திற்கான பேராசையும் காமமும் மறைகின்றன. காமமும் விருப்பமும் பக்தனின் இதயத்திலிருந்து மறையும் போது அவன் பகவான் தொண்டில் மேலும் பற்றுக்கொள்கிறான். இத்தகு பற்றுதலால் அவன் ஜட கலங்கங்களில் இருந்து விடுதலை பெறுகிறான். வாழ்வில் இந்த நிலையில் முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்ள முடியும். இதுவே ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றாகும். முக்திக்கு பிறகு பக்தி என்னும் தெய்வீக தொண்டு தொடர்கின்றது. வேதாந்த சூத்திரம் 4.1.12 இதனை உறுதி செய்கின்றது. ஆப்ராயான தத்ராபி ஹித்ருஷ்டம் பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கின்றது என்பதே இதன் பொருள். பக்தியுடன் கூடிய உண்மையான முக்தி என்பது உயிர் வாழி தனது சொந்த நிலையில் ஸ்வரூபத்தில் மீண்டும் நிலை பெறுவதே என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உயிர் வாழ்வின் ஸ்வரூபம் முன்னரே விளக்கப்பட்டுள்ளது. அவன் முழுமுதற் கடவுளின் மிகச்சிறந்த சிறிய அம்சமே. எனவே அவனது ஸ்வரூபம் கொண்டு தெய்வதே. முக்திக்கு பிறகும் இந்த தொண்டு ஒருபோதும் நிறுத்தப்படுவதில்லை. வாழ்வின் தவறான கருத்துக்களிலிருந்து விடுபடுவதே உண்மையான முக்தி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பக்தி தொண்டால் மட்டுமே என்னை அது ரைட் ஃப்ரம் டே ஒன்ல நம்ம தான் படிக்கிறோம். பக்தி மார்க்கம் தான் இம்பார்ட்டன்ட். நம்ம ஃபர்ஸ்ட் இது பார்த்தோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் 6, அப்புறம் நடுவுல 6, கடைசி 6. ஃபர்ஸ்ட் 6 வந்து கர்ம யோகா, அப்புறம் மிடில் என்னது பக்தி யோகா, அடுத்தது லாஸ்ட் இப்ப நம்ம பண்றது வந்து ஞான யோகா. எல்லாம் இந்த யோகானால என்னது பகவான் இடத்தில் லயித்து மனதளவுல பகவான் லயித்து அந்த மாதிரி பண்றதுதான். இப்ப இந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் என்னது கர்ம யோகானா பகவானை நினைத்து ஒரு கர்மா பண்ணிருக்கோம். அப்புறம் நடு பாட்டு வந்து எல்லாமே பக்தி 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 பகவான் நினைச்சு பக்தி பண்ணிட்டே பகவான் இது பண்றோம். இப்போ ஞானமும் என்னது
டு இன்க்ரீஸ் அவர் ஃபெய்த் அண்ட் இது பகவானை நினைத்துன்னு ஒரு நாலேஜ் படிக்கிறது. இந்த நாலேஜ் வில் ஹெல்ப் அஸ் டு இன்க்ரீஸ். நம்ம பக்தி கூடுறதுக்கு வேண்டிதான் இந்த நாலேஜ் எல்லாம் படிக்கணும். ஸோ அல்டிமேட்லி இது பக்தி தான் இது பிரதானம். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும் என்று பகவான் ஸ்லோகத்தையே கொடுத்திருக்காரு. ஒன்லி நான் வந்து படிச்சேன், நாலேஜ் கெயின் பண்ணேன், குவிஸ் அட்டன் பண்ணேன், அதனால எனக்கு அது கிடைச்சு விட்டு மெடல் கிடைச்சு, ஏதோ இடத்துல ஸ்லோகா சொல்ற காம்படிஷன் சொன்னேன், எனக்கு சர்வே கிடைச்சு, அதெல்லாம் ஒரு பெருமை கிடையாது. அது எவ்வளவு புரிஞ்சுட்டோம். பக்தி தொண்டுல பகவான சேவை புரியறதுதான் இம்பார்ட்டன்ட். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தகைய பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ அடிப்படை என்னது விஷயம், பக்தி தொண்டால் மட்டுமே பகவானை அடைய முடியும். நான் தங்க கவச்சம் போட்டேன், வெள்ளி கவச்சம், உங்களுக்கு பணம் இருக்கு போட்டேன். எல்லா பணக்காரன் போடுறாளா இல்ல, ஆனா நீ போட்ட, அதுக்கு உனக்கு அவர் ஒரு என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறேன் நான். ஆனா அதனால நீ வந்து தூய பக்தன், என்னுடைய எல்லாம் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுருப்பேன், அந்த மாதிரி கிடையாது. தூய பக்தன்னா அவன் பணம் எல்லாம் கொடுக்கலனாலும் சேவை புரியறான் அண்ட் பகவானை நினைக்கிறான், அடிக்கடி நினைத்து பார்க்கிறான். அப்ப அவனுக்குதான் பகவான் வந்து அருள்வர். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரையும் அவரது சொந்த விரிவுகளையும் மனக்கற்பனையினாலோ அபக்தர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது. only ஒரு true devotee can understand. பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள யாரேனும் விரும்பினால் அவர் ஒரு தூய பக்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தூய பக்தி தொண்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிடில் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மை எப்பொழுதும் மறைந்தே இருக்கும், புரியவே புரியாது. அப்ப அது வந்து ஒரு we can understand God only through devotion தான். Devotion is important. பகவத்கீதை 7.25 ஏற்கனவே கூறப்பட்டுள்ளதை போல நரகம் பிரகாஷக சர்வஸ்யா, அவர் எல்லாருக்கும் வெளிப்படுவதில்லை. நரகம் நான் இல்லை, பிரகாஷ எல்லாருக்கும் வெளிப்படுவதில்லை. ஓகே. எவரும் ஏற்றறிவினாலோ மனக்கற்பையினாலோ கடவுளை புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ண உணர்விலும் பக்தி தொண்டிலும் உண்மையாக ஈடுபட்டிருப்பவன் மட்டுமே கிருஷ்ணன் யார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பல்கலைக்கழகத்தின் பட்டங்கள் இதற்கு உதவாதவை. அதெல்லாம் நம்ம பௌதிகத்துல ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கோ, அது பட்டம் எல்லாம் கிடைக்கிறது அதுக்குதான், ஜாபுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அது உதவுமே தவிர அது அப்புறம் அடுத்த ஜென்மத்துக்கு உதவாது. அந்த படிப்பெல்லாம் அடுத்த ஜென்மத்துக்கு உதவாது. வேற இந்த இது நம்ம உதவும். நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், அதனால்தான் இந்த ஜென்மத்தை நமக்கு இன்னும் ஒரு ஆசையோட நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஏதோ கொஞ்சம் விட்டு போயிருக்கு. அப்ப அது வந்து இதெல்லாம் கேரி ஃபார்வர்ட் தான், கியூமுலேட்டிவா இது வந்துட்டு இருக்கும். சோ இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டங்கள் இதற்கு உதவாது. கிருஷ்ண விஞ்ஞானத்தில் பூர்ண அறிவுடையவன் கிருஷ்ணரின் இருப்பிடமான ஆன்மீக திருநாட்டிற்குள் நுழைவதற்கான தகுதியை அடைகின்றான். கிருஷ்ண பக்தியில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி உள்ள அறிவுடையவன் தான் வந்து பகவானுடைய உலகத்துக்கு போக முடியும். பிரம்மனாக ஆவது என்றால் தனது அடையாளத்தை இழந்து விடுவது என்று பொருள் அல்ல. அங்கும் பக்தி தொண்டு இருக்கின்றது. அங்க போனால் வந்து நான் பிரம்மனோட ஐக்கியமாயிடுறேன். பிரம்மன் ஸ்டேஜ், பிரம்மன் ஸ்டேஜ்ல நான் பகவான் கூட ஐக்கியமாறேன். அத்வைதிக் சொல்றப்ப அது மாதிரி இல்லை. அங்க போனால் அப்ப இன்னும் நம்மளோட ஐடென்டிட்டி போயிடுறதா இல்லை. நம்ம அடையாளம் ஸ்டில் என்னது, அங்கேயும் போயிட்டு தொண்டுதான் முடியும். நம்ம வந்து அங்கேயும் பக்தனாக தான் இருப்போம். சோ அங்கேயும் வந்து நம்ம வந்து பகவானுக்கு தொண்டு முடியணும். அங்கும் பக்தி தொண்டு இருக்கின்றது. பக்தி தொண்டு இருக்கும் வரை அங்கே இறைவன் பக்தி தொண்டின் வழிமுறை ஆகியவை இருத்தல் அவசியம். இத்தகைய ஞானம் முக்திக்கு பிறகும் அழிவுறுவதில்லை. முக்தி கிடைச்சாலும் அவன் எங்க போனான், உலக விருந்தாவன் போனாலும் அங்கேயும் வந்து முடிவு பெற்றது. இனிமே நான் வந்து சேவகனா இருக்க போறது அது மாதிரிலாம் முடியாது. சேவம் அவனுக்கு ஹேபிட்டும் ஆயிடும். அது கூட அவன் என்ன பண்ணாம இருக்கவும் முடியாது. ஜட வாழ்வின் கருத்துக்களில் இருந்து விடுபடுவதை உள்ளடக்கியதே முக்தி. ஜடவாழ்வோ இந்த கருத்துக்கள் நம்ம இப்ப ஜட வாழ்க்கையில என்னெல்லாம் நினைச்சுன்னு போவோம், அதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் சொல்லிருக்கோம். அதுல இருந்து விடுபடுவது, அதுல இருந்து கம் அவுட் ஆஃப் ஆல் தட். அதெல்லாம் ஒண்ணு தற்காலிகமான ஒரு இன்பம் தான். நமக்கு பெர்மனன்ட் இது இருந்து ஆனந்தம் இது பகவான் நினைக்கிறது, பகவானுடைய இலக்கம் நோக்கி போகுது. அந்த மாதிரி தெரிஞ்சதுதான் வந்து இது ஜடவாழ்வின் கருத்துக்களிலிருந்து விடுபடுவதை உள்ளடக்கியதே முக்தி. அதுக்குதான் முக்திங்கிறான். இருப்பினும் அத்தகைய வேறுபாடுகளையும் தனித்தன்மையும் ஆன்மீக வாழ்விலும் உள்ளன. ஆனால் தூய கிருஷ்ண உணர்வுடன் உள்ளன. விஷத்தே எண்ணில் நுழைகின்றான் என்னும் சொல் அருவ பிரம்மனுடன் ஒன்றர கலப்பது என்னும் அருவவாதிகளின் கொள்கையினை ஆதரிப்பதாக தவறாக எண்ணிவிடக்கூடாது. அவன் வந்து விஷத்தைனா எண்ணில் நுழைகிறான் அப்படின்னு அர்த்தம். சோ அவளுக்கு அதை ஏத்ததா கொடுப்பான். பத்தியா விஷத்தை இருக்கா. சோ ஐம் கோயிங் மர்ஜிங் வித் த லார்ட். அவன் வந்து அந்த மாதிரி அவ என்றான்.
பட் நம்ம அந்த மாதிரி தவறா எண்ணக்கூடாது. விஷத்தை என்றால் ஒருவன் தனது தனித்தன்மையுடன் பரமபுருஷன் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் என்று பொருள். பரமபுருஷனின் உறவில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக பச்சை நிற பறவை ஒன்று பச்சை நிற மரத்திற்குள் நுழைந்ததால் அது அந்த மரத்துடன் ஒன்றாகி அவர்கள் ஏன்னா பச்சை கலர் இருக்கு, அது ஒண்ணு மரமும் பறவையும் மாங்காய் எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஆகாது. பரமபுருஷன் உறவில் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு செய்வதை குறிக்கும். உதாரணமாக பச்சை நிற பறவை ஒன்று பச்சை நிற மரத்திற்குள் நுழைந்ததால் அது அந்த மரத்துடன் ஒன்றாக ஆவதில்லை. மாறாக அம்மரத்தின் பழங்களை சுவைப்பதற்காகவே பொதுவாக ஆறுகள் கடலில் கலந்து ஒன்றாகி விடுவதை அருவவாதிகள் உதாரணமாக கொடுக்கின்றனர். ஃபைனலி என்ன, நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த ஓஷன்ல கலந்து விடுவோம். இதெல்லாம் ஆறுகள்லாம் சேர்ந்து நதிகள்லாம் ஆறுல சேர்ற அந்த இதை சொல்ல. அப்ப நம்ம எல்லாம் இந்த மாதிரி இது நதி மாதிரி நம்ம எல்லாம் ஃபைனலி எங்க போனோம், ஆறோட கலந்துன்னு அப்புறம் ஆறுன்னா அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவேன். அந்த மாதிரி ஆகுது. அந்த மாதிரி எக்ஸாம்பிள் அவா கொடுப்போம். அருவவாதிகளுக்கு வேண்டுமானாலும் அது இன்பத்தின் நிற்படமாக தோன்றலாம். ஆனால் உருவவாதியோ கடலில் இருக்கும் மீனை போன்ற கடலில் ஓகே மீன் அங்க கடல் வந்தாலும் அங்க மீன்கள்லாம் இருக்காது. இந்த கடல் அது ஒன்றா இருந்தா அந்த கடல் கூட இல்லை. நம்ம என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவோம், நாங்களாம் அது பெரிய கடல்ல மீன் மாதிரி ஸ்டில் வி ஆர் தேர். அந்த பகவான் படைச்ச இந்த இதுல யூனிவர்ஸ்ல நம்ம அதுல தத்தளிச்சுன்னு இருக்கோம். we are all in that only. அதாவது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கிறான். மீன் எப்பவுமே அந்த மீனாதான் இருப்பாங்க. நாம் கடலில் ஆழத்திற்கு சென்று பார்த்தால் பல்வேறு உயிர்வாழிகளை காண முடியும். கடலின் மேற்பரப்பை அறிந்திருந்தால் மட்டும் போதாது, கடலின் ஆழத்தில் வசிக்கும் நீர்வாழிகளை பற்றி முழு அறிவும் வேண்டும். அப்ப எப்படி தனித்தன்மத்தோட தான் இருக்கா இல்லையா? அந்த ஃபிஷ் வில் பி ஃபிஷ், அந்த வாட்டர் வில் பி வாட்டர். ஸோ இவ நதியோட எக்ஸாம்பிள் கொடுத்தா நம்ம இந்த எக்ஸாம்பிளும் கொடுக்கலாம். ஃபிஷஸ் எல்லாம் இருக்கு, அது எப்படி தனித்தத்தோடு அது வாழணும் இருக்கு, அது வேற ஓஷன் வேற அப்படி இருக்காங்க. ஓகே, ஆனா அதை சாதன் வாழணும் இருக்கு. எஸ், அந்த ஓஷன் இல்லாம அந்த தண்ணி இல்லாம அதால வாழ முடியாது. அப்ப அது இருக்காது. தனது தூய பக்தி தொண்டினால் பக்தன் பரமபுருஷரிடம் தெய்வீக குணங்களையும் வைபவங்களையும் உண்மையில் புரிந்து கொள்ள முடியும். தூய பக்தி இருந்தாதான் பகவானுடைய எல்லா வைபவங்களையும் நம்ம புரியணும்னா பக்தி கண்ணோட்டத்தோடு தான் பார்க்கணும். 11ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டபடி பக்தி தொண்டால் மட்டுமே அவரை அறிய முடியும். அதுவே இங்கு உறுதி செய்யப்படுகின்றது. பரமபுருஷரை பக்தி தொண்டால் புரிந்து கொண்டு அவரது நாட்டிற்குள் ஒருவன் நுழைய முடியும். ஜட கருத்துக்களிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு பிரம்மபூத நிலை, அதான் பிரம்மா அந்த பிளாட்ஃபார்ம்ல போய் சேர்றது. அந்த இடத்துல வரது பிரம்மபூத நிலை அடையப்பட்ட பிறகு பகவானை பற்றி கேட்பதால் ஒருவன் பக்தி தொண்டை தொடங்குகின்றார். முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கும்போது பிரம்மபூத நிலை தானாகவே வளர்ச்சி அடைகின்றது. பௌதிக களங்கங்கள் புலனின்பத்திற்கான பேராசையும் காமமும் மறைந்து ஒரு நிமிஷம். பௌதிக களங்கங்கள் அதான் அது புலனின்பத்திற்கான பேராசையும் காமமும் மறைக்கின்றன. காமமும் விருப்பங்களும் பக்தனின் இதயத்திலிருந்து மறையும் போது அவன் பகவான் தொண்டில் மேலும் பற்றுக் கொள்கிறான். எனக்கு அந்த இந்த தராசு தான் இதெல்லாம் இதுல போடலை. எனக்கு என்ன புரிஞ்சுக்கிறவங்கள நான் போய் புரிஞ்சுப்பேன். The more you have that பௌதிக வந்தங்கள்லாம் இருக்கும்போது நமக்கு இந்த ஆன்மீகத்துல நாட்டம் இருப்பாது. அதை இந்த பேகேஜ் லெஸ் பண்ணிட்டு போகும்போது இந்த தராசுல ஏறிண்டே போகும், நம்மளுக்கு பக்தி ஏறிண்டே போகும். ஸோ இதுல வேற விதமா எக்ஸாம்பிள் கொடுத்து காமமும் விருப்பங்களும் பக்தனின் இதயத்திலிருந்து மறையும். எப்ப மறையறதோ அப்பதான் அவன் பகவான் தொண்டில் மேலும் மேலும் பற்றுக் கொள்கிறான். இத்தகு பற்றுதலால் அவன் ஜட களங்கங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான். வாழ்வின் இந்த நிலையை முழுமுதல் கடவுளை புரிந்து கொள்ள முடியும். இதுவே ஸ்ரீமத் பாகவதத்தின் கூற்றுமாகும். முக்திக்கு பிறகு பக்தி எனப்படும் தெய்வீக தொண்டு தொடர்கின்றது. முக்தினா என்னது? பகவானுடைய இடத்துக்கு போறதுதான். அங்க போனாலும் என்னது அப்படின்னா எல்லாம் கிடையாது. அங்கேயும் தொடரும். நம்மளுடைய தெய்வீக தொண்டு தொடர்ந்துட்டே இருக்கும். வேதாந்த சூத்திரம் 4.1.12 இதனை உறுதி செய்கின்றது. பிரயாணாத் தத்ராபி பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கின்றது. கீதா மாதாஜி வந்துட்டு போனாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் மெசேஜ் இருக்காங்க. ஓகே, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னும் இருக்காங்க பாவம். இவங்க நல்லா வீடு திரும்பி சேரணும். எல்லாரும் ஒரு மாலை பண்ணிடுங்கன்னா யாரு தெரியாது நமக்கு. எல்லாரும் ஒரு மாலை இருக்காங்களா? கீதா மாதாஜி இருக்காங்க.
மட்டும் தான் போட்டாங்க மாதாஜி. மெசேஜ் போட்டு கிளம்பிட்டாங்க. அவன் வந்து சொல்லிட்டு வர போறான் இல்லையா? இந்த மாதிரி டிவோட்டி எல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப இதா இருக்கும். எனக்கு என்ன, நான் படி போயிட்டேன், கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருப்பேன். சடனே ஓ ஆளு காணுமே பார்த்தா இல்லை, அப்படி போயிட்டு வரேன், நான் போறேன், அது கூட சொல்ல. அப்ப we are expecting அவ இருப்பான்னு நினைச்சிட்டு இருப்பான். அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அவ அப்போல இருந்து வரவே இல்லை. ஸ்டில் ஷி கேம். என்னால அட்டன் பண்ண முடியாது ரீசன் சொல்லிட்டு போயிருக்கா. நான் பார்க்கவே இல்லை. Anyway, we'll pray for that person. Okay, இதனை உறுதி செய்யலாம். என்ன ப்ராப்ளம் மாதாஜி? ஆக்சிடென்ட் போட்டிருக்கு மாதாஜி. அவ சிஸ்டரோட ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட் போட்டிருக்கு. ஓ சரி சரி. Sisters, Mataji, sister's husband is accident, so I am going to hospital. Unable to attend the class. அது சொல்றதுக்கு வேண்டி பாவம் சொல்லிட்டு போயிருக்கான். ஆக்சுவலி நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்டே இல்ல, பாவம். she is really very innocent. அந்த மாதிரி எல்லாம் அவளெல்லாம் தான் நம்ம வந்து அவாட்டே நம்ம படிக்கணும் நிறைய. நான் படிக்கிறேன், நான் என்னதான் சொல்லிக்கிறேன். எனக்கெல்லாம் அவ்வளவு தெரியாது. நான் இப்ப நிறைய கிளாஸ் அட்டன் பண்றேன். நம்மளுக்கு கிளாஸ் இருக்கும்போது நான் வந்து விடுறேன். ஆனா நான் என்ன நினைச்சுவேன்னா நிறைய 50, 60, 70 அதுக்கு மேலேயே விடுப்பா. ஐசிஎஃப் ஸ்ரீபிரியா மாதாஜி ஐசிஎஃப்ல தான் எவ்வளவு பேர் இருக்காங்க. அவளுக்கு தெரியும் நான் வந்திருக்கேன்னு தெரியாது. ஏன்னா நான் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். ஐம் ஜஸ்ட் பேக் பெஞ்ச் மாதிரி கொஞ்சம் கேட்டு ஹேண்ட் ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருந்ததுனாதான் யாரும் இல்லையே அப்படியே போய் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவேன், படிப்பேன். அதுவே ஐ வில் பி ஜஸ்ட் குவைட். இப்போ அவளுக்கு என்ன தெரியும் நான் வந்தேன், நான் போனேன். நான் அப்ப நான் சில பேர் அதுவே ரொம்ப பர்டிகுலரா யாருக்கு தெரியவே தெரியாது இருக்கியா நான் போறேன். அப்படியும் வேண்டாம் இப்படியும் வேண்டாம். என்னோட ஜூம் அந்த ஐசிஎஃப் லாகின் பண்ணிச்சு மார்னிங் வெளியில போட்டுடும் நெட்வொர்க்னால. ஐ வில் நாட் பி ஏபிள் டு டெல். இமிடியேட்டா போய் நான் யூடியூப்ல லாகின் பண்ணி தான் கேட்பேன். ஓகே, இது வந்து இந்த வேதாந்த சூத்திரத்துல இதனை உறுதி செய்கிறது. அந்த ஸ்லோகம் போட்டிருக்கு. பக்தி தொண்டு முக்திக்கு பின்னும் தொடர்கின்றது என்பதே இதன் பொருள். பக்தியுடன் கூடிய உண்மையான முக்தி என்பது உயிர் வாழி தனது சொந்த நிலையில் சுரூபத்தில் மீண்டும் நிலை பெறுவதே என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உயிர் வாழியின் ஸ்வரூபம் முன்னரே விளக்கப்பட்டது. அவன் முழு முதற் கடவுளின் மிகச்சிறிய அம்சம். எனவே அவனது ஸ்வரூபம் தொண்டு செய்வதே. முக்திக்கு பிறகும் இந்த தொண்டு ஒருபோதும் நிறுத்தப்படுவதில்லை. வாழ்வின் தவறான கருத்துக்களில் இருந்து விடுபடுவதே முக்தி. ஓகே, நம்ம இதோட முடிக்கிறோம். 55 ஏன்னா 56 எவ்வளவு இருக்கு? 56 छोटा ही है, तो आपको पढ़ लो श्रीप्रिया. நீ வந்திருக்கியா? அப்ப வந்திருக்கேன், உனக்கு சான்ஸ். Thank you Mathaji. Hare Krishna. सर्वकर्माणि अपि सदा कुर्वाणो मद् व्यपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. Thank you Mathaji. Hare Krishna. சார் நான் இல்லாட்ட நான் ஆக்சுவலி நினைச்சேன் ரொம்ப பெருசா இருந்தா உனக்கு கொடுக்க முடியாது நினைச்சு. பகவான் ஆயிட்டு ஒரு சின்ன ஸ்லோகா கொடுத்துட்டாரு. சர்வ எல்லாம் கர்மாணி செயல்கள் அப்படி இருந்தாலும் சதா எப்பொழுதும் குருவானாக செய்து கொண்டு மத் வியபாஷயாக எனது பாதுகாப்பின் கீழ் மத் பிரசாதார் எனது கருணையால் இல்ல என்ன தெரியாது. மத்னா எனதுன்னு அர்த்தம். அவாப்னோதி அடைகின்றான். சாஸ்வதம் நித்தியமான. சாஸ்வதா என்னன்னா அர்த்தம்? அது நித்தியான்னு கூப்பிடலாம். பதம் இடத்தை, அவ்யயம் அழிவற்ற. ஓகே, எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எல்லா வேலையும் பண்ணுவான். மனதளோட எப்படி இருக்கும்? நான் வந்து பகவானுக்கு சேவை புரிகிறேன், பகவான் என்ன நினைத்து ஒரு காரியம் பண்றேன், அந்த மாதிரி இருப்பேன். சோ அவன் வந்து எனது பாதுகாப்பு. நம்ம அப்படி இருக்கும்போது பகவான் என்னது அந்த கடைக்கண் பார்வை, பகவானோட அந்த அருள் இருந்துட்டே இருக்கும் நமக்கு. சோ எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். என் பேரம்பேர் சாஸ்திரத்து புஷ்பா. பேரம்பேரு? என் பேரம்பேரு சாஸ்திரத். என் பேரம்பேரு சாட்சாத் தான் மாதாஜி. நான் தான் பாக்குறேன். என் பொண்ணு சாட்சாத் தான். ஓகே, மத் வியபாஸ்ரயா என்றால் இது சொல்லவே இல்லையே ஸ்ரீபிரியா, என்கிட்ட சொல்லவே இல்லையே. அவளுக்கு தெரியும் என்னோட பேரு. நான் தூங்கின கிளாஸ் இருக்கு வரையாண்ணா எழுதி உட்காந்துட்டேன். பட்டுதான் இருக்க, தூங்க மாட்டேன் மத்தியானம். ஹரே கிருஷ்ணா. மத் வியபாஷயா என்றால் பரமபுருஷரின் பாதுகாப்பின் கீழ் என்று பொருள். எங்கேயோ போயிடுத்து தாட்டு கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் மைண்ட் போயிடுத்து எங்கேயோ தவிர அவன் எங்க அப்படி வெயிட் பண்றது இந்த மைண்டு. இதை விட்டு வெளியில போயிட்டு எங்கேயோ சுத்திட்டு வரலாம் அப்படின்னு. மத் வியபாஸ்ரயா என்றால் பரமபுருஷரின் பாதுகாப்பின் கீழ் என்று பொருள். அப்ப நம்ம வந்து பக்தி தொண்டு பண்ண என்னது பகவானோட இந்த நெட்வொர்க் கனெக்ஷன்ல இருந்துட்டே இருக்கும். பகவான் நம்மள அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் விட மாட்டாரு, வெயிட் பண்ணிருக்காரு. ஏன்னா கிருஷ்ணர் சொல்றாரு, நீ என்ன கூப்பிடு நான் வரேன். அந்த இந்த துயில் உரியும் போது என்னது
திரௌபதியோட திரௌபதி வஸ்திரஹரி. எல்லாரையும் கூப்பிடுறா. எல்லாரும் தாத்தா நீங்க பாக்குறாளே, ஹஸ்பண்ட் பாக்குற எல்லாரையும் இப்படி இப்படி கேட்கிறா. கிருஷ்ணன் வெயிட் பண்றேன், நீ என்ன கூப்பிடு, நான் வந்து ஹெல்ப் பண்றேன், வெயிட் பண்ற. கூப்பிடாமலாம் வைஷூர் இருக்காங்க இல்லையா? கூப்பிட்ட நேரம் தான் விடுவிடுன்னு வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ற. அப்ப நம்ம வந்து பகவான் மறக்காம, ஒரு நேரமும் மறக்காம பகவானோட வழிபாடு பண்ணிட்டே இருந்தோம்னா பகவான் நாம மறக்க மாட்டோம் கண்டிப்பா. ஆனா பகவான் அது போல நம்மள மறக்காம நமக்கு அருள் பண்ணிட்டே இருப்பார். ஓகே, பரமபுருஷன் பாதுகாப்பின் கீழ் என்று பொருள். தூய பக்தன் ஜடக்கலங்களிலிருந்து விடுபடுவதற்காக பரமபுருஷனை நல்லது அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஒரேடிய பரமபுருஷர் எல்லாருக்கும் இப்படி நடுவில் நின்று சொல்ல முடியுமா? முடியாது. இமைக்கு ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுப்பார். உள்ளூர இருக்கும்போது ஏதோ ஹிண்ட் கொடுப்பாரு. அவ்வளவுதான் நமக்கு கிடையாது, புத்தி கிடையாது, அப்போ புரியாது. சரி, ஒரு ஆன்மீக குரு, அப்ப அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு ஆன்மீக குரு சொல்றார், இவ்வளவு பக்தி பண்ணுங்கோ, இவ்வளவு ஜப்பா பண்ணுங்கோ, இவ்வளவு டெய்லி வந்து நைவேத்தியம் பண்ணுங்கோ, ஏதோ சம்திங் தே டெல். ஓ சரி, காலையில என்னங்கோ மங்களா, ஓ சரி. அப்போ அதுதான் நம்ம வந்து பகவான் கொடுக்குற அந்த என்னது இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம வந்து ஏற்றுக்கணும். சோ அல்லது அவரது பிரதிநிதியாங்க ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகின்றார். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. ஒரு நாளைக்கு இவ்வளவு பண்ணுவேன், காத்தால நேரம் தான் பண்ணுவேன், ராத்திரி தான் பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்ப வேணா பக்தி. நான் குழந்தைகளோட கிளாஸ் சொல்ற போல என்னது டிவோஷனுக்கு நோ வெக்கேஷன் ஃபார் டிவோஷன். 18 days ஆயிடுச்சுன்னா அவளே கேட்க ஆரம்பிச்சாச்சு. மத்தாஜி இருக்கும் இல்லையா, 19 இருக்கும் இல்லையா, நாங்க வரலாம் இல்லையா அப்படின்னு. வாங்க வாங்க, நீங்க வந்தா கிளாஸ் வச்சுக்கிறோம் அப்படிமே. ஆனா அவள் கண்டினியூஸா கிளாஸ் இருந்துட்டே இருக்கும். 18 days ஆச்சு விடுதலை, அந்த மாதிரி அவளுக்கு ஒரு ஃபீல் வருதில்லை. எனக்கும் வந்து காத்தால அவளுக்கு சொல்லி கொடுக்கறது எனக்கு ஒரு ஆனந்தம். டெஃபினெட்லி குழந்தைகள் கூட இருக்கிறது பெரிய ஒரு ஆனந்தம். அவளே வந்து அவ்வளவு இன்னசென்ட். அவளும் பொய்யே தெரியாது, அவள் பொய்யே பேச தெரியாது. எனக்கு அதுதான் அதிசயமா இருக்கும். ஏன் லேட்டா வந்தேன்னா தூங்கிட்டேன், நேத்திக்குன்னு சொன்னியே அப்படின்னா சாரி மாதாஜி, இதுதான் சொல்லுவாளே தவிர பொய் சொல்ல தெரியவே தெரியாது. ஜப்பா பண்ணியானா பண்ணினா சொல்லுவா, பண்ணலைன்னா பண்ணலன்னு சொல்லுவா. ஆஃபர் பண்ணியா, நேத்து பண்ண மாதாஜி, இன்னைக்கு பண்ணல சாரி மாதாஜி. என்ன இன்னைக்கு காத்தாலியா இருக்கும். அப்படி இல்லை, ஏதோ ஒண்ணு இருந்ததுன்னா ரொம்ப இன்னசென்ட். அந்த ஓப்பன், யார் என்ன நினைச்சுப்பா, மாதாஜி என்ன நினைச்சோம், அந்த எண்ணமே இருக்காது. அவ்வளவு தூயம், ஒரு என்னது எவ்வளவு இன்னசென்ட் நினைச்சு பார்ப்பேன். அதுவே வந்து போல்டான் அப்படி சொல்லுவாரு, அந்த மாதிரி. ஓகே, அவரது பிரதிநிதியான ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகின்றார். தூய பக்தனுக்கு காலத்தின் எல்லைகள் கிடையாது. அவன் சதாசர்வ காலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷன் வழிகாட்டுதலின் கீழ் செயல்களில் ஈடுபட்டுள்ளான். இவ்வாறு கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் பக்தனிடம் பகவான் மிக மிக கருணையுடன் உள்ளார். 2 டைம் மிக மிக அப்படின்னா யூ கேன் இமேஜின் எவ்வளவு கருணையுடைய. ஒரு மிக இருந்தாலே நிறைய, அவர் மிக மிகன்னு அவர் எவ்வளவு கொடுப்பாரு நமக்கு. அள்ளி கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். So ஐஸ்வர்யா this dialogue has been picked up from which movie? இருக்கியா? தெரியல மாதாஜி. நான் பார்த்திருக்கேன் அந்த மூவி. அப்பப்பா நான் சொல்றேன், நாங்க வீக் மாதாஜி. ஆமா மாதாஜி, மூவி பேர்லாம் நினைவு இருக்காது, பட் ஐ டெல் யூ ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நிமிஷம், அது ஜோக்கு தான், ஒரு நிமிஷம் சொல்றேன். பக்தனிடம் பகவான் மிக மிக கருணையுடன் உள்ளார். எல்லா கஷ்டங்களுக்கும் மத்தியிலும் காலப்போக்கில் அவன் தெய்வீக லோகமான கிருஷ்ண லோகத்தை அடைகிறான். அதனுள் நுழைவதற்கான உத்தரவாதம் அவனுக்கு இருக்கின்றது. ஏன்னா அதான் அவன் கொடுத்துட்டே இருக்காரு. பகவான் தான் ஒரு இதுலயும் மாசுச்சக, கவலைப்படாதீங்க, என்னது சம்சயம் அசம்சயம் நாசி எல்லாம் போட்டு போட்டு இப்ப இதுல வருதும் சத்தியம் பிரியோசிமே, என்னது இன்னும் வருது, சத்தியமே பண்ற பகவானே இப்போ சத்தியம் பண்ணும்போது நம்ம என்ன போகாம இருந்துடுவோமா? டெஃபினட்டா போவோம். ஆனா அவர் கொடுக்குற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ணினா போவோம். இதுல எந்த ஐயமும் இல்லை. உத்தரவாதம் அவன் இருக்கின்றது. இதில் எந்த ஐயமும் இல்லை. அந்த உன்னத இருப்பிடத்தில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. எல்லாம் நித்தியமானவை, அழிவற்றவை, அறிவு நிறைந்தவை. 57 நம்ம வந்து சேவ் பண்ணிடுறேன். இந்த பேஜ் லைக் திஸ் சொல்லி save it. Stop share. So we are closing the class now. வேற ஸ்டூடெண்ட் வரலாம். இன்னைக்கு சண்டே இல்லையா, அதனால வரமாட்டேன். சாட்டர்டே தான் அவளுக்கு வந்து பக்தி சாஸ்திரி, அதுவும் முடிஞ்சிருக்குமோ தெரியல. நேற்றுக்கு யாரும் காணாங்க. ஸ்டாப்.